Rajamohan sir, who is the head of the Department of Hotel Management, and Ravichandran sir, who is the president, vice president of Institution Innovation Council, and the members from IIC, Satyabhama ma'am, and Tambi Rajan sir, and Magai ma'am, and respected principal Balagoswami sir, and all the faculty members and technical team who is coordinating this one day, so that is a webinar on Indian Startup Day celebration, and all the participants, very good evening. So actually we have planned for offline program due to some difficulty. We are immediately transform the program towards online, and it's successfully going up. A special thanks to all the team who is taking the effort for arranging this program to all immediately through online mode. Thank you. So today is a special day. We are making a celebration towards Indian Startup Day, and students, you are having a good scope in the future. Government is taking lot of initiative for the promotion of innovation, entrepreneurship, and all the related domains. So normally you know about that is our tradition country India, right? So you know about the status of Indian economy. Indian economy is still in a position called developing nation, right? Many of them have been know about the status of Indian economy. India is still in a position called developing nation, right? So from our independence, that is from 1947 to till now, India is in a position called that is developing nation, right? So here there are 100 plus participants are there. So anyone, have you know about any, have you list out any country which is having the status of developed nation? எதாவது ஒரு வளர்ச்சி அடைந்த நாடு சொல்ல முடியுமா உங்களால? Okay, there are more than 100 participants are there. Sir, America, sir. America, good. Good to hear, Majay. Good. America. Where are the countries, sir? London. Japan. Good, good, good. Good. America, Japan, sir. Japan, fine, good. Then? Thailand. Thailand, fine. Right. So இவ்வளவு கண்ட்ரிஸ் நீங்க சொன்னீங்க ரைட். ஒன்ஸ் தி ஸ்டேட்டஸ் வி கேன் கால் இட் அஸ் டெவலப் நேஷன் அப்படினு சொல்லும்போது நம்ம மைண்ட்ல ஃபர்ஸ்ட் வரது என்னன்னா, சோ ஹேமஜய சொன்ன மாதிரி என்னன்னா, வி கேன் கால் இட் அஸ் அமெரிக்கா ரைட். சோ ஸ்டில் தேர் ஆர் many developed countries ஆர் தேர். நம்ம நியர் பை நேஷன்ல பாத்தீனா சம் பர்சன்ஸ் டோல் தட் சைனா டெவலப் நேஷன் சொன்னோம் நம்ம ரைட், ஜப்பான் டெவலப் நேஷன் சொன்னோம் ரைட். சோ தேர் ஆர் வி நோ அபௌட் தட், தட் இஸ் சைனா இஸ் நம்பர் 1 இன் பாபுலேஷன், இந்தியா இஸ் நம்பர் 2 இன் பாபுலேஷன் ரைட். But China attained the position called developed nation. India, in this case, we have the developed nation attained. We have to say that we have a developed nation. Right? So, in the case of the reason why we are still in a position called developing nation, there are, in developed nation, there are more number of startups are there. Right? There are startups. What we are saying is, once we are completing our education, right? நம்ம ஸ்கூல் எஜுகேஷனோ இல்லைன்னா காலேஜ் எஜுகேஷனோ முடிச்சதுக்கு அப்புறம் என்ன, வாட் இஸ் அவர் அல்டிமேட் எய்ம்னு பார்க்கும்போது என்னன்னா, வி வாண்ட் டு கெட் எ குட் டீசென்ட் ஜாப் இன் எனி லீடிங் ஆர்கனைசேஷன். ஏதோ ஒரு பெரிய கம்பெனில பெரிய பொசிஷன்ல போய் நம்ம உட்காரணும் தான் நினைக்கிறோம் தவிர, நம்ம என்னன்னா, வி கேனாட் என்ஷூர் அவர் செல்ஸ் டு டிரான்ஸ்ஃபார்ம் அவர் செல்ஸ் பை மீன்ஸ் ஆஃப் மேக்கிங் அவர் செல்ஃப் அஸ் அன் என்டர்பிரனர். இந்த என்டர்பிரனர் ஜேர்னி நம்ம நிறைய பேர் என்ன விரும்புறது இல்லை ரைட். பட் இந்த மாதிரி டெவலப் நேஷன் பார்க்கும்போது நம்ம சொன்ன, நீங்க சொன்ன டெவலப் நேஷன் அமெரிக்காவா இருக்கட்டும், இல்ல சைனாவா இருக்கட்டும், இல்ல ஜப்பானா இருக்கட்டும், சோ தே ஆர் எய்மிங் சம்திங் ரைட். தே ஆர் மேக்கிங் சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அமாங் தேர் சிட்டிசன் ஆர் அமாங் தேர் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஆல் தோஸ் பர்சன். நம்ம இங்க எல்லாருமே என்னன்னா, அட்லீஸ்ட் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து என்னன்னா, வி வாண்ட் டு மேக் அவர் செல்ஃப் அஸ் அ கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு கவர்மெண்ட் பொசிஷன்ல இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். பட் இந்த மாதிரி டெவலப் நேஷன்ல பார்க்கும்போது அவங்களோட எய்மிங் எப்படி இருக்கும் அப்படின்னா, நிறைய தே வாண்ட் டு பிகம் ஜாப் ப்ரொவைடர், வீட்டுக்கு ஒருத்தர் வேலை தருபவரா கம்பெனி நடத்துறவரா இருப்பாங்க. பட் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பொசிஷன்ல இந்த மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரிஸ் உள்ள பீப்புள்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க ரைட். சோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தோம், தட் இஸ் இந்தியா ஸ்டில் இன் அ பொசிஷன் கால் டெவலப் நேஷன். அண்ட் ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய ப்ராப்ளம் இந்தியால இருக்குது பாத்தீங்கன்னா, தட் இஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரைட். Have crossed over the word called unemployment. In colleges, many colleges they are aiming for 100% placements. 100% placement, they are aiming for. But
somewhat there should be some slagging is there, somewhat some problem is there, right? நிறைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவா ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒன்ஸ் யூ கம்ப்ளீட்டிங் யுவர் டிகிரி தேர் ஆர் டூ ஆப்ஷன்ஸ் ஆர் தேர். ஒன் இஸ் கெட் அ குட் ஜாப், ரைட்? இந்த குட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா என்னன்னா, யூ ஹேவ் டு டெவலப் யுவர் சாஃப்ட் ஸ்கில்ஸ். உங்களுக்கு இந்த குரூப் டிஸ்கஷன் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், இன்டர்வியூல பெர்ஃபார்மன்ஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், உங்களோட ஆட்டிடியூட் இருக்கணும், உங்களோட ஸ்கில் இருக்கணும், நாலேஜ் இருக்கணும், சப்ஜெக்ட் ஓரியன்டா டெக்னிக்கல் ஓரியன்டா, யூ ஹேவ் டு டெவலப் சம் சாஃப்ட் ஸ்கில் for making good job or getting a good job in a leading organization. இது ஒரு position, right? But in the position attain பண்றதுக்கு பாத்தீங்கன்னா, நிறைய காலேजेस வந்து they are having a good placement cell, they are having some good training and placement cell இருக்கு, and training and soft skill development area இருக்கு, centers இருக்கு. So இந்த மாதிரி நிறைய develop பண்றாங்க. But இருந்தாலும் somewhat there should be a mismatch of skills between industry as well as the student knowledge, right? Student knowledge க்கு industry க்கு பாத்தீங்கன்னா நிறைய, but நம்ம பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம ஏரியால உள்ள பீப்புள்ஸ் எல்லாம் சதர்ன் சைட்ல பாக்கும்போது என்ன, தே ஆர் வெரி மச் ஸ்கில்டு, ரைட்? யாருமே ஸ்கில் இல்லாம இல்ல, எல்லாருமே தே ஆர் ஹேவிங் சம் ஸ்கில், பட் என்னன்னா சம்வாட் செமி ஸ்கில்டு பர்சன், ரைட்? நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் நம்ம, பட் இங்கிலீஷ்ல பேச சொன்னா வி கேன் ஃபீல் சம்வாட் ஷை, ரைட்? இந்த பொசிஷன் இருக்கு, பட் இது ஒரு ஏரியா, அன்எம்ப்ளாய்மெண்ட் நிறைய இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது என்னன்னா, கவர்மெண்ட் இஸ் மேக்கிங் சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபார் ப்ரொவைடிங் the development of students towards entrepreneurs. So adukana initiative la pathina MHRD oda initiative, that is Institution Innovation Council, right? Ella colleges layume pathina they have to make some central government oda or body, right? Institution Innovation Council. Appo ella students kittiyum, ella college students kittiyum na we have to promote something enna na innovation pathi kondu ponum, right? Innovation pathi kondu ponungiradhukaga they are starting this institution Innovation Council, right? So, இப்போ உங்க எல்லாத்துக்கும் என்ன பேசிக் திங்ஸ் ஓரளவு தெரிஞ்சிருக்கும், ரைட்? இங்கே பாத்தீங்கன்னா இந்தியா அன்எம்ப்ளாய்ட், தட் இஸ் அன்எம்ப்ளாய்மெண்ட் நிறைய இருக்கு இந்தியாவில். அண்ட் இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னன்னா இந்தியாவில் வந்து 65% ஆஃப் பாப்புலேஷன் பிலாங்ஸ் டு யங்கர் ஜென்ரேஷன், ரைட்? இந்தியாவில் பாத்தீங்கன்னா ஒரு 18 வயசுலேருந்து 35 வயசு உள்ள பீப்புள்ஸ் தான் பாத்தீங்கன்னா 65% பேர் மக்கள் தொகையில் இருக்கிறாங்க, ரைட்? இந்த 65% பாப்புலேஷன்ல உள்ளவங்களுக்கு வந்து என்னன்னா, தே ஆர் இன் நீட் ஆஃப் 1 crore எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தேவைப்படுது. இன்னைக்கு 1 crore மேல வேலை வாய்ப்பு அதிகமா தேவைப்படுது. அவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இந்தியால போதுமான கம்பெனிஸ் கிடையாது, ரைட்? அப்ப இந்த ப்ராப்ளம் ரிசால்வ் பண்ணணும், அன்எம்ப்ளாய்மெண்ட் குறைக்கணும், அதே மாதிரி இந்தியாவை டெவலப் நேஷனா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷனோட என்னன்னா, வி ஆர் மேக்கிங் சம் டெவலப்மெண்ட் by making Institution Innovation Council, Entrepreneurship Development Cell னு சொல்லிட்டேனா, காலேஜஸ்ல நிறைய கொண்டு வராங்க ஸ்டூடண்ட்ஸ் கிட்ட என்டர்பிரினர்ஷிப் பத்தினே சொல்லணும், இன்னோவேஷனை பத்தி சொல்லணும்ங்கிறதுக்காக வி ஆர் மேக்கிங் சம் இனிஷியேட்டிவ். ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னன்னா, ஹவ் யூ நோ அபவுட் என்டர்பிரினர்ஷிப், என்டர்பிரினர்ஷிப்னா என்னன்னு தெரியுமா இருக்காது? எஸ் சார், தொழில் முனைவோர். தொழில் முனைவோர், ரைட்? வேற ஏதாவது தொழில் முனைவோர் பத்தி வேற ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? தொழில் முனைவோர்னா என்னது? தொழில் முனைவர்னா யாரு? தொழில் முனைவர் என்ன பண்ணுவாங்க? சொன்னது கரெக்ட் தான் ஹேமந்த், நீங்க சொன்னது கரெக்ட் தான் ஹேமாஜி சார். அவங்க வந்து பாஸா இருந்தப்ப அவங்க கீழ சில மெம்பர்ஸ் வச்சு பிசினஸ் பண்ணுவாங்க சார். சூப்பர்மா, சூப்பர். அவங்க ஒரு பாஸா இருப்பாங்க, அவங்க கீழ நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. குட்மா, சூப்பர். வேற யாருக்காவது ஐடியாஸ் இருக்கா தொழில் முனைவர்னா என்னன்ட்டு? அவங்க அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க சார். பிசினஸ் கால இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. குட், சூப்பர். ரைட், ஏதாவது தொழில் முனைவரை நீங்க பாத்திருக்கீங்களா உங்க லைஃப்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது தொழில் முனைவரை பத்தி? ஏதாவது ஒரு தொழில் முனைவர் உங்களுக்கு தெரியுமா சார்? அந்த பைஜூஸ் ஆப், பைஜூஸ் ஓனர். பைஜூஸ் ஆப் வச்சிருக்கவரு ஒரு தொழில் முனைவர். சூப்பர், குட். வேற யாராவது? சோமேட்டோ, சுகி. சோமேட்டோ, சுகி, இது எல்லாமே என்னன்னா தொழில் தான். அதை வச்சிருக்கவங்க என்ன, வி கேன் கால் இட் அஸ் அன் என்டர்பிரனர். குட், தினேஷ் அட்மிட் பண்ணீங்க. தினேஷ் சார், தென் ஏ டு பி நேட்டிவ் அம்பானி. ஏ டு பி அடையார் ஆனந்த பவன். அம்பானி, அடையார் ஆனந்த பவன், குட், சூப்பர். அப்போ உங்களுக்கு தொழில் தான் என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அப்ப குட், தொழில் தான் தெரிஞ்சிருக்கு. தொழில வச்சிருக்கவங்க நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, வி கேன் கால் இட் அஸ் என்டர்பிரனர், ரைட்? நீங்க சொல்ற எல்லா விஷயங்களுமே கரெக்ட் தான்.
ரைட். ட்ரெடிஷனலா என்ன சொல்லுவோம் அப்படின்னா என்னன்னா we can call it as a person who is starting the business. அவங்க நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா entrepreneur. நம்ம முன்னாடி காலத்துல சொல்லிக்கிட்டு இருக்கோம் ரைட். யாராவது ஒருத்தர் தொழில தொடங்கிட்டாரு அப்படின்னா we can call it as an entrepreneur ரைட். பட் இந்த entrepreneurக்கும் என்னன்னா somewhat businessmanக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு ரைட். பிசினஸ் பண்றவங்க வேற, entrepreneur இருக்கிறவங்க வேற ரைட். இந்த entrepreneurங்கிற வேர்ட் எப்படி வந்தது அப்படின்னா இது ரெண்டு காம்பினேஷன் ஆஃப் வேர்ட்ஸ் சொல்லலாம் ரைட். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரின்னு ஒரு வேர்டு, அதுல entrepreneurங்கிறது ஒரு வேர்டு ரைட். என்ட்ரிங்கிறது என்ன அப்படின்னா இட் ஷுட் பி என்டர்பிரைஸ். என்டர்பிரைஸ் ஏதோ ஒரு தொழில் ரைட். அந்த தொழில் entrepreneur அப்படின்னா பர்சன் ரைட். அப்போ இந்த தொழிலை பண்றவங்க தொழில் முனைவோர் முன்னாடி பழைய காலத்துல டேம் இருந்தது ரைட். ஏதோ ஒரு தொழில பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஸ்கூல் நடத்துறேன் அப்படின்னா நான் தொழில் பண்றேன். அந்த தொழில் வந்து என்ன வந்து தொழில் முனைவோர்னு சொல்லிக்கலாம். இல்ல நான் ஒரு டீ கடை வச்சிருக்கேன், இல்ல ஒரு கிராசரி ஷாப் வச்சிருக்கேன், இல்ல சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கேன், இல்லைன்னா ஒரு ஒரு மீட் ஷாப் வச்சிருக்கேன், ஏதோ ஒண்ணு நான் வச்சிருக்கேன் அப்படின்னா ஐ கேன் கால் மை செல்ஃப் அஸ் அன் என்டர்பிரனர். அதே மாதிரி வெளியில உள்ளவங்களும் என்ன தொழில் முனைவோர்னு சொல்லலாம். இது பழைய காலத்துல உள்ள டேம். பட் சம்வாட் இப்ப பார்க்கும்போது என்னன்னா வி கேன் கால் என்டர்பிரனர் இஸ் எ பர்சன் ஹூ இஸ் ஹேவிங் சம் நாலேஜ் டுவர்ட்ஸ் இன்னோவேஷன் ரைட். இன்னோவேஷனை புதுசா கொண்டு வரணும், அதே மாதிரி ரிஸ்க் டேக்கிங் பண்ணணும், அதே மாதிரி இஸ் ரெடி டு ஸ்டார்ட் எ நியூ ஃபார்ம் ஆஃப் பிசினஸ் விச் இஸ் நாட் எக்ஸிஸ்டட் இன் த மார்க்கெட். இந்த மாதிரி ஒரு டாக்டிக்ஸோட என்டர்பிரனர் நம்ம சொல்றோம் நம்ம ரைட். நீங்க நிறைய என்டர்பிரனர் சொன்னீங்க, அடையார் ஆனந்தபுரம், ஸ்விக்கி, சொமேட்டோ, இவங்க எல்லாருமே என்ன வி கேன் கால் இட் அஸ் அன் என்டர்பிரனர் குட்ஸ் ரைட். இந்த என்டர்பிரனர் நம்ம சொன்னோம் என்னன்னா ஹி ஆர் ஷி ஹேவ் டு அடாப்ட் சம் இன்னோவேஷன் ரைட். இன்னோவேஷன்னா ஒன்றும் கிடையாதுங்க, எதுனா somewhat create new things or have some modification in the existing product. அதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா innovation, creating new things. ஏற்கனவே ஒரு இது இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம முன்னாடி காலத்துல என்னன்னா so we are using mobile phone. Mobile phone நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா we are using some passing of information. ஒருத்தர் கிட்ட இருந்து இன்னொருத்தர் information பாஸ் பண்றதுக்காக mobile phone யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் ரைட். அண்ட் கேமரா எல்லாம் போட்டோ எடுக்கிறதுக்காக we are using camera. அண்ட் எஃப்எம் ரேடியோ எதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா பாட்டு கேட்கறதுக்காக வி ஆர் யூசிங் எஃப்எம் ரேடியோ ரைட். இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் திங்ஸா கம்பைன் பண்ணி இன்னைக்குள்ள ஸ்மார்ட் போன்ல எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க ஸ்மார்ட் போன்ல இன்னைக்கு எவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு ரைட். இதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வி கேன் கால் இட் அஸ் அன் இன்னோவேஷன். அப்போ புத்தாக்கம், புதுசா எது பண்றது ரைட். புதுசா பண்றவங்களை தான் நம்ம என்ன சொல்றோம் இப்போ உள்ள ஸ்டேஜ்ல வி கேன் கால் இட் அஸ் அன் என்டர்பிரனர் ரைட். அப்போ அந்த இன்ஸ்டிடியூஷன்ல பாத்தீங்கன்னா இன்னோவேஷனை ப்ரமோட் பண்ணணும். அப்போ தொழில் முனைவோர்கிட்ட புத்தாக்கத்தை ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் என்ன இன்னைக்கு நிறைய என்டர்பிரனர்ஸ் பாத்தீங்கன்னா எமர்ஜ் ஆகிட்டே இருக்கிறாங்க ரைட். பொதுவாக என்டர்பிரனர் பொறுத்த வரைக்கும் என்ன தே ஆர் இன் நீட் ஆஃப் சம் ஃபோர் எசென்சியல் குவாலிட்டிஸ் உங்களுக்கு ஒரு நாலு எசென்சியல் குவாலிட்டிஸ் இல்லை நாலு மைண்ட் செட் இருந்தா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரைட். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜென்ரலா லுக்கிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரைட். லுக்கிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னன்னா எல்லாரும் நீங்க ஆப்பிள் ஃப்ரூட் சாப்பிட்டுருப்பீங்க. ஆப்பிள் எங்க கல்டிவேட் பண்றாங்க தெரியுமா இந்தியாவில்? சார் ஹிமாச்சல் பிரதேஷ். குட், ஹிமாச்சல் பிரதேஷ். குட் குட், சூப்பர் சூப்பர். ஹிமாச்சல் பிரதேஷ், ஹிமாச்சல் பிரதேஷ்க்கும் திண்டுக்கலுக்கும் இல்ல மதுரைக்கும் என்னன்னா எவ்வளவு ஒரு அப்ராக்சிமேட்டா பார்க்கும்போது என்ன மோர் தென் 10,000 கிலோமீட்டர்ஸ்க்கு மேல இருக்கும் டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது ரைட். பட் அந்த ஒரு 10,000 கிலோமீட்டர்ஸ்க்கு அப்பார்ட் கல்டிவேட் பண்ற ஒரு ஆப்பிள் பாத்தீங்கன்னா என்ன சுட் பி அவைலபிள் இன் லோக்கல் நியர்பை திண்டுக்கல்ல உள்ள ஒரு ஒரு ஃப்ரூட் ஷாப்ல கிடைக்கும், உங்க வீட்டுக்கிட்ட உள்ள ஃப்ரூட் ஷாப்ல கிடைக்கும் ரைட். அப்போ இதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்த லுக்கிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்கும்போது என்ன பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரீசெண்டா பார்க்கும்போது திருநெல்வேலியில ஒரு ஸ்டார்ட் அப் ஒன்று எமர்ஜ் ஆச்சு ரைட். ஸ்டார்ட் அப்ங்கிறது நம்ம ஃபியூச்சர்ல பேசுவோம் ரைட். ஒரு கம்பெனி கூட வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனியோட நேம் என்னன்னா மிட்டாய் கடை .com. ஜஸ்ட் அன் எக்ஸாம்பிள், மிட்டாய் கடை .com. அப்போ அவர் பாத்தீங்கன்னா என்ன அந்த மிட்டாய் கடை .com ஓட அந்த ப்ராப்ரேட்டர் அந்த ஓனர் பாத்தீங்கன்னா என்ன அவர் வந்து ஹி இஸ் ஒர்க்கிங் இன் அன் ஆர்கனைசேஷன், ஒரு ஒரு காலேஜில் வந்து ஒரு கிளர்க்கா வேலை பார்க்குற ஒரு பர்சன் தான் ரைட். அவரோட ஐடியா பாத்தீங்கன்னா என்ன மாதிரி இருந்தது அப்படின்னா ஹி இம்ப்ளிமெண்டிங் த பிரின்சிபல், நம்ம சொன்ன பிரின்சிபல் என்ன அப்படின்னா லுக்கிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரைட். ஒவ்வொரு ஏரியால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ட்ரெடிஷ்னலா ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஃபேமஸா இருக்கும் ரைட். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னன்னா திருநெல்வேலின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அல்வா ரொம்ப ஃபேமஸ்
ரைட். அண்ட் ஸ்ரீவில்லிபுத்தூர் எடுத்துக்கிட்டோம்னா பால் கவரம் திண்டுக்கல் பார்க்கும்போது என்ன பிரியாணி ரொம்ப ஃபேமஸ் ரைட், தலப்பாக்கட்டு பிரியாணி ரொம்ப ஃபேமஸ் ரைட். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவை பார்க்கும்போது என்ன சம்பாட் ட்ரெடிஷ்னலாக ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, என்னன்னா எல்லாருமே வந்து இப்போ மும்பையில் ஒருத்தர் இருக்காங்க இல்லை டெல்லியில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்க அல்வா வாங்குறதுக்காக என்னன்னா திருநெல்வேலி வரைக்கும் வர முடியாது ரைட். திருநெல்வேலியிலேருந்து அல்வா டெலிவரி கொடுக்கறதுக்கும் ஆள் கிடையாது ரைட். இந்த ஒரு ப்ராப்ளத்தை எடுத்துக்கிறாரு ரைட், இந்த ஒரு ப்ராப்ளத்தை எடுத்துக்கிறாரு அண்ட் இதை ஒரு வாய்ப்பா கன்வெர்ட் பண்றாரு, லுக்கிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டியா கன்வெர்ட் பண்றாரு. என்னன்னா ஒவ்வொரு ஏரியால இந்த ஃபேமஸ் ஸ்நாக்ஸ் கடையோட டையப் வைக்கிறாரு. வச்சுட்டு என்னன்னா ஃப்ரம் திருநெல்வேலி ஆன்வர்ட்ஸ் மும்பைல ஒருத்தர் அல்வா கேட்டாங்கன்னா திருநெல்வேலியில இருந்து ஹி இஸ் டிரான்ஸ்போர்டிங் ஆர் டெலிவரிங் த அல்வா டு மும்பை ரைட். அதே மாதிரி டெல்லியில ஒருத்தர் வந்து பால்கோவா கேட்கிறாங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த கடையோட லிங்க் வச்சு is delivering that palkova to delhi right. So idu da enna solranga appadina looking for opportunity. Appo nama traditional my apples sonna appadina apples cultivated in some other places but adu kedaikiradhu pathina all over areas la kedaikudhu. Idu da nama modhala oru thing a eduthukitta nama looking for opportunity vaaippugala theedi odanum engingala vaaippugal irukku eppadi andha vaaippugala nama thorila convert panna mudiyum. That is, we can make it as a profitable business. This is the first thing that is very important, looking for opportunity. And the second thing that we have principle is, it should be innovation and differentiation. This is very important, innovation and differentiation. We have to say, for example, a mobile phone. We have to see another example of innovation. Everyone has to use a pen drive. Pen drive. Yes, sir. Which pen drive க்கு முன்னால என்ன ஸ்டோரேஜ் டிவைஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க? ஏதாவது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஏதாவது தெரியுமா? பென் டிரைவ் க்கு முன்னால இப்போ நம்ம சிஸ்டத்துல இருந்து ஒரு டேட்டா ஒரு ஃபைலை காப்பி பண்ணணும், ஒரு வேர்ட் ஃபைலை காப்பி பண்ணணும், இல்லைன்னா ஒரு மியூசிக் இல்லை ஒரு வீடியோ காப்பி பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம ஈஸியா பென் டிரைவ்ல காப்பி பண்றோம். அதுக்கு முன்னால என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியுமா? ஃப்ளாப்பி டிஸ்க். ஃப்ளாப்பி டிஸ்க் சிடிஸ் குட்ஸ் ஃப்ளாப்பி டிஸ்க் சீரிஸ்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னால ட்ரெடிஷ்னலாக நம்ம பாட்டு கேட்டிருப்போம் தெரியுமா, ரேடியோ ரேடியோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு ஒரு நூல் மாதிரி இருக்கும் சொல்லுவாங்களா சார்? அதுவா ப்ரௌன் கலரில் ஃபீல். ஆ குட், சொல்லுங்கம்மா சூரியா. சார் ஒரு பிளாஸ்டிக் மணிக்கு ஒரு ஃபில்ம்னு சொல்லுவாங்க சார், அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதே தான் அந்த ஃபிலிம் ரோல் மாதிரி உள்ள ஒரு இதுதான்னா ரேடியோ கேஸ் டேப் கேஸ் ப்ரோ சொல்லுவாங்க ரைட். அதுதான் முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் டிவைஸாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ரைட். அதுல இருந்து இன்னோவேஷனாக என்ன வந்தது அப்படின்னா நம்ம பார்க்க ஃப்ளாப்பி டிஸ்க். ஃப்ளாப்பி டிஸ்க் சொன்னீங்க குட்ஸ். அண்ட் ஃப்ளாப்பி டிஸ்க்ல இருந்து என்னன்னா இன்னோவேஷனா சிடி டிரைவ் வந்தது. சிடி டிரைவ்ல இருந்து என்னன்னா இன்னைக்கு நம்ம பென் டிரைவ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பென் டிரைவ்ல இருந்து அட்வான்ஸ்மெண்டா இன்னைக்கு பார்க்கும்போது என்ன எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க்னு சொல்றாங்க. இந்த எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்க் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதை தாண்டி என்னன்னா வி கேன் கால் இட் அஸ் கிளவுட் ஸ்டோரேஜ். கிளவுட் ஸ்டோரேஜ்ங்கிறது என்ன, அந்த டிராப் பாக்ஸ் சேவ் பண்ணிக்கிறோம், நம்ம கூகுள் டிரைவ்ல சேவ் பண்ணிக்கிறோம் ரைட். இந்த பென்ட்ரைவோட டிஸ்அட்வான்டேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வைரஸ் அட்டாக் ஆயிடுச்சுன்னா அந்த ஃபைலை ரெக்கவர் பண்ண முடியாது. இல்லை நம்ம ஏதோ ஒரு ப்ரெசன்டேஷனுக்காக என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் திண்டுக்கல்ல இருந்து நம்ம சென்னைக்கு போறோம் ப்ரெசன்டேஷனுக்காக, அந்த டேட்டில் என்ன பென்ட்ரைவ் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டேட்டா பென்ட்ரைவ்ல உள்ள டேட்டா ப்ரெசன்டேஷன் யூஸ் பண்ண முடியாது. அப்போ இது ஒரு ப்ராப்ளமாக எடுத்துக்கிட்டேன்னா தே ஆர் கன்வெர்ட்டிங் ஆர் தே ஆர் மேக்கிங் சம் இன்னோவேட்டிவ் டிவைஸ் கால் அஸ் கிளவுட் ஸ்டோரேஜ் ரைட். கூகுள் டிரைவில் நம்ம டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போல்லாம் நமக்கு நெட் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குதோ அப்போ டேட்டாவை ரெட்ரைவ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம மொபைல் ஃபோனில் இருந்தோ இல்லை சிஸ்டத்தில் இருந்தோ யூஸிங் கூகுள் டிரைவ் ஆர் ட்ராப் பாக்ஸ் ஆர் கிளவுட் ஸ்டோரேஜ் ஆர் ஒன் ஸ்டோரேஜ் ஒன் ட்ராப் பாக்ஸ் இந்த மாதிரி நிறைய கிளவுட் ஸ்டோரேஜ்லாம் இன்றைக்கி நிறைய வந்துருச்சு. ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வி கேன் கால் இட் அஸ் இன்னோவேஷன் ரைட். இந்த இன்னோவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரைட். எப்பயுமே வந்து நம்ம ஒரு ப்ராப்ளம் ரிசால்வ் பண்ண போறோம் அப்படின்னா வி கேன் மேக் இட் அஸ் இன்னோவேஷன் ரைட். அதே மாதிரி இன்னொரு நம்ம சொன்னோம் இன்னொரு பிரின்சிபல் என்ன சொன்னோம் அப்படின்னா வி கேன் கால் இட் அஸ் டிஃபரன்சியேஷன் ரைட். டிஃபரன்சியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இது ஒரு மொபைல் ஃபோன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா பேக் சைடில் மட்டும் ஒரு கேமரா இருந்தது ரைட். பேக் சைடில் மட்டும் ஒரே ஒரு கேமரா இருந்தது மொபைல் ஃபோனில். முன்னாடி கேமராவே கிடையாது பட் பேக் சைடில் ஒரு கேமரா வந்தது. இன்னைக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மூணு நாலு கேமரா வந்துச்சு ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா,
சோ எதுக்கு இவ்வளவு டிஃபரன்சியேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன டு அட்ராக்ட் தி கஸ்டமர்ஸ் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன ஐஸ்கிரீம்ல எவ்வளவு ஃபிளேவர்ஸ் இருக்கு ட்ரெடிஷ்னலா பார்க்கும்போது என்னன்னா தெருவில் ஐஸ்கிரீம் வித்துட்டு வருவாங்க அப்போ அவங்க ஒரு ஃபிளேவரோ ரெண்டு ஃபிளேவரா தான் வச்சிருப்பாங்க அதுக்கு மேலே அவங்களோட ஃபிளேவர் இருக்காது பட் இன்னைக்கு நம்ம ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்னு எஸ்பெஷலா ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் கடையில முன்னாடி ஐஸ்கிரீம் வித்துக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன ஐபேக்னு ஒரு கம்பெனி எஸ்பெஷலி தே ஆர் செல்லிங் ஐஸ்கிரீம் மட்டும் ரைட் அவங்க கடையில போய் பாத்தீங்கன்னா என்ன மோர் தென் 30 ஆர் 40 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் ஆர் தேர் ரைட் எதுக்கு இவ்வளவு டிஃபரன்சியேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன இஃப் கஸ்டமர்ஸ் ஆர் யூசிங் சேம் ப்ராடக்ட்ஸ் தே ஆர் கெட்டிங் சம் வாட் போர்டு ரைட் ஒரே ப்ராடக்ட்டை திருப்பி யூஸ் பண்ணும்போது என்ன தே ஆர் கெட் அனாய்ட் ஆர் தேர் கெட் போர்ட் ஸோ அப்போ அவங்களை இன்னும் ஃபர்தராக சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக தான் அவங்களை இன்னும் ஃபர்தராக சாட்டிஸ்ஃபை பண்ணுங்கிறதுக்காக தான் என்ன தே வி கேன் கோ ஃபார் டிஃபரன்சியேஷன் இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்துட்டீங்கன்னா என்ன இஃப் யூ ஹேட் அ டைம் ஜஸ்ட் கூகுள் இட் ஆர் கோ ஃபார் யூடியூப் என்னன்னா ஆட்டோ அண்ணாதுரைன்னு ஒரு ஆட்டோ டிரைவர் தான் நார்மல் ஆட்டோ டிரைவரோட ரோல் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு கஸ்டமர் ஒரு இடத்துல இருந்து பிக்கப் பண்ணி ஒரு இடத்துல டிராப் பண்றது இதுதான் ஒரு ஆட்டோ டிரைவரோட எசென்சியல் ரோலா இருக்கும் பட் இந்த ஆட்டோ டிரைவர் பார்த்தீங்கன்னா ஹி இஸ் மேக்கிங் சம்வாட் டிஃபரன்சியேஷன் அண்ட் ஆல்சோ அடாப்டிங் த பிரின்சிபல் கால் இன்னோவேஷன் ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா என்னன்னா ஒரு டிவி வச்சிருக்காரு ரைட் அப்போ போற கஸ்டமர் வந்து நியூஸ் பார்க்கணும் இல்லை ஏதாவது சாங்ஸ் கேட்கணும் யூசிங் த டிவி app to listen all those things or newspaper irukku and or wifi device on set panirukkaru pombo net facility vanda net facility access panikkuva right or books stand mari shelf mari vechiduna adha newspaper books alla irukku pombo customers yara book padikkanum news paakkanum news kekkanum appadina have to use all those things right idha dhaan nama enna solrana innovation and differentiation normally auto driver oda vela oru pick up panni drop pandrathu பட் வித்இன் த டியூரேஷன் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் தேவைப்படுதுன்னா இதில் ஏதாவது ஒன்று கஸ்டமர் ஹாவ் டு என்ஜாய் ஆல் தீஸ் கைண்ட்ஸ் ஆஃப் பெனிஃபிட்ஸ் அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமானது தட் இஸ் இன்னோவேஷன் அஸ் வெல் அஸ் டிஃப்ரென்ஷியேஷன் அப்போ மொதல் பிரின்சிபல் என்ன சொன்னோம் ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது லுக்கிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டாவது நம்ம இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா இன்னோவேஷன் அண்ட் டிஃப்ரென்ஷியேஷன் அப்போ எல்லாருமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு தொழில் தொடங்க போகிறோம் அப்படின்னா வி ஹேவ் டு கான்சன்ட்ரேட் ஆன் இன்னோவேஷன் அண்ட் டிஃப்ரென்ஷியேஷன் அண்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா என்ன இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது குவாலிட்டி ரைட் குவாலிட்டி கான்சியஸ்னஸ் ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா என்னன்னா நம்ம தொழில் ஆரம்பிச்சாச்சு இல்லை பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஸ்டார்ட் அப் ஆக்கியாச்சு அது ரைட் அப்போ அந்த ஸ்டார்ட் அப் நம்ம சொல்றோம் என்னன்னா விச் கம்பெனி இஸ் நம்பர் ஒன் இன் மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன்ல எந்த கம்பெனி நம்பர் ஒன்னா இருக்கு வேர்ல்ட் லெவல்ல ஆப்பிள் சார் ஆப்பிள் குட்ஸ் எதுக்கு நம்ம ஆப்பிள் நம்பர் ஒன் சொல்றோம் நம்ம செக்யூரிட்டி from its initiation to till now right tv la endha company number 1 solrona television la so inik smart tv nariya vandiruchi endha smart tv number 1 uniki right inik dentical dentical la endha biryani kada romba famous sir talapakatti sir talapakatti edhukku talapakatti biryani famous sir konra enna ma ஒன்றாம் சார் ஒன்றாம் பட் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம அந்த பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா தலப்பாக்கட்டுங்கிறது என்ன ரொம்ப ஃபேமஸான ஒரு பிரியாணி ரைட் எதுக்கு அப்படின்னா ஃப்ரம் தட் இனிஷியேஷன் டு டில் நவ் தே ஹேவ் டு மெயின்டைன் த குவாலிட்டி அவங்களோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா மற்ற பிரியாணி சாப்பாடு டிஃப்ரென்ஷியேட்டடாக இருக்கும் ரைட் அதுதான் என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கம்பெனியோட எசென்சியல் திங் எதுக்கு அப்படின்னா என்ன வி ஹேவ் டு கிவ் good service to the public good service to the customer appo and the good service ena it should be quality right nam aarambicha date la inik variki nammal best quality kodukka mudiyum apdigra or feature oda we have to maintain the our startup right and naalanga paakumbodhu romba mukkiyamana enna na looking that is finding a solution for the problem edho or problem ku we have to find the solution right நிறைய ஸ்டார்ட்அப்ஸ் நம்ம பார்க்குறோம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னன்னா ஐ யூ நோ அபவுட் திஸ் ஸ்டார்ட் அப் கால்டு
justdial.com கேள்விப்பட்டிருக்கீங்க justdial.com எஸ் சார் எஸ் சார் ஆ கேள்விப்பட்டிருக்கீங்களா அது எதுக்காக யூஸ் பண்றாங்க justdial தெரியுமா நீங்க வந்து நார்மலா பாத்தீங்கன்னா இந்த இது ரொம்ப முக்கியம் என்னன்னா ஒரு 10 இயர்ஸ் பேக் பாத்தீங்கன்னா என்னன்னா நிறைய அந்த லேண்ட்லைன் போன் ரொம்ப ஃபேமஸா இருக்கு லைக் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு போன் இருக்கணும்னா அந்த மொபைல் போன் நிறைய வீட்டுல இருக்கு பட் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா லேண்ட்லைன் போன் தான் பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல இருக்கு அந்த லேண்ட்லைன் போன் வாங்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டெலிஃபோன் டைரக்டரி ஒன்று கொடுத்துருப்பாங்க டெலிஃபோன் டைரக்டரி அந்த டெலிஃபோன் டைரக்டரியில பாத்தீங்கன்னா நிறைய நம்பர்ஸா இருக்கும் நிறைய பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கிட்ட எந்த ஸ்கூல் இருக்கு எத்தனை ஸ்கூல் இருக்கு அந்த ஸ்கூல்ஸோட நம்பர்ஸ் எல்லாம் என்னென்ன உங்க ஏரியால அவங்க ஏரியால உங்க ஊர்ல எந்தெந்த காலேஜ் எல்லாம் இருக்கு எந்தெந்த சினிமா தியேட்டர்ஸ் எல்லாம் இருக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷன் ஃபயர் ஸ்டேஷன் இந்த நம்பர்ஸ் ஃபுல்லா டெலிபோன் டைரக்டரி மாதிரி போட்டு ஒரு புக் மாதிரி ஃப்ரீயா கொடுப்பாங்க காம்பன்சேஷன் ரைட் பட் இன்னைக்கு அது ஒரு ஒரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன அந்த டெலிபோன் வாங்குறவங்க ரொம்ப கம்மி அப்படி வாங்கினாலுமே டைரக்டரிங்கிறது கொடுக்கறது கிடையாது ரைட் அப்போ இது ஒரு ப்ராப்ளமா இருந்தது எல்லாருமே என்னன்னா ஹேவ் டு ஸ்விட்ச் ஓவர் டு மொபைல் போன் எல்லாருமே மொபைல் போனுக்கு நீங்க நம்ம மாறிட்டோம் நம்ம ரைட் பட் இருந்தாலுமே என்னன்னா தேர் ஷுட் பி ப்ராப்ளம் என்னன்னா நமக்கு எந்த நம்பர் கிடைக்கல அப்ப சர்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா கூகுளுக்கு தான் நம்ம போறோம் அப்படி கூகுளுக்கு முதல்ல போகும்போது என்னன்னா முதல்ல டிஸ்பிளே ஆகிற நம்பர்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ரைட் ஜஸ்ட் டயலோட அது என்னன்னா தே ஆர் ரிசால்விங் எ ப்ராப்ளம் என்ன ப்ராப்ளம் ரிசால்வ் பண்ணாங்க அப்படின்னா டெலிஃபோன் டைரக்டரியில போன் நம்பர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா தே ஹேவ் டு மெயின்டைன் அ டைரக்டரி எல்லா நம்பரோட டைரக்டரியும் மெயின்டைன் பண்ணுறாங்க ரைட் நம்ம இப்போ கூகுளில் போய் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு காலேஜோட நம்பர் வரும் அப்படின்னா அந்த காலேஜ் நேமை டைப் பண்ணிட்டேன்னா ஜஸ்ட் டேல முதல்ல அந்த காண்டாக்ட் காலேஜோட டீட்டெயில்ஸ்லாம் வரும் அண்ட் இன்னொரு இன்ஃபர்மேஷன் அதில் டிஸ்பிளே ஆகும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வெதர் அந்த கம்பெனியோ இல்லை அந்த ஸ்கூலோ அந்த காலேஜோ அந்த ஆஃபீஸோ இப்போ ஓப்பனில் இருக்கா க்ளோஸில் இருக்கான்னு கூட ஹேவ் டு ஷோ த இன்ஃபர்மேஷன் ரைட் So this is one of the leading startup we can call this justdial.com இது ஒரு ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்ணுது என்னன்னா நம்பர்ஸ் கிடைக்காத நம்பர்ஸ் ஃபுல்லா இது ஷோகேஸ் பண்ணுது ரைட் திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி எக்ஸாம்பிள் ஃபார் ஸ்டார்ட்அப் ரைட் இது இந்த இது நாலு நம்ம சொன்ன நாலு பிரின்சிபல்ஸ் ஆர் நாலு குவாலிட்டிஸ் என்ன ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்ன லுக்கிங் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்போ வாய்ப்புகள் எங்கெங்க இருக்கோ அந்த வாய்ப்புகளை நம்ம ஹேவ் டு showcase it and have to analyze it and have to implement it as a useful company or useful startup and rendavathu pathinga innovation and differentiation ellaru pandrathu pannama we have to make somewhat different and create something as new for the developments right and quality romba mukkiyamana moonavathu and naalavathu oru problem ah resolve pandra mari irukum right nama munadi namala enna na tv யூஸ் பண்ணியிருப்போம் ஒரு 5-15 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா டிவியில் சேனல் சேஞ்ச் பண்ணால் என்னன்னா நம்ம பக்கத்தில் போய் அந்த டிவியில் உள்ள பட்டனை வச்சு நம்ம சேனல் சேஞ்ச் பண்ண முடியும் ரைட் அதுக்கு இன்னைக்கு உள்ள ரெசல்யூஷன் பார்க்கும்போது என்னன்னா ரிமோட் வந்துருச்சு இன்னைக்கு ரிமோட்டை தாண்டி என்னன்னா ஸ்மார்ட் ஃபோனில் மொபைல் அப்ளிகேஷன் வந்துருச்சு டிவியோட அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி என்ன ஸ்மார்ட் ஃபோனில் இருந்து அவங்க டிவியோட கண்ட்ரோல் பண்ணலாம் ஸ்மார்ட் டிவியை ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து என்ன ஹேவ் டு கண்ட்ரோல் இது எல்லாமே என்ன ஹேவ் டு ரிசால்வ் சம் ப்ராப்ளம் ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்றதுக்கு ஒரு கம்பெனி எமர்ஜ் ஆயிருக்கு ரைட் இதுதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா we can call it as a startup right so I just show some slides உங்க அண்டர்ஸ்டாண்டிங் I just show some slides ஸ்லைடு விசிபிளா இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் ஸ்டார்ட் அப்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இந்த நாலு குவாலிட்டியை தான் நம்ம என்ன சொல்றோம்னா நாலு பிரின்சிபல் தான் என்னன்னா we can call it as a startup என்னன்னா ஒரு புது விதமான பிசினஸ் இருக்கும் அந்த ஸ்டார்ட் அப்புங்கிறது பிளஸ் தே ஹாவ் டு ஆட் சம் இனோவேஷன் பிளஸ் டெக்னாலஜி இன்னைக்கு நம்ம ஸ்விக்கியை ஸ்டார்ட் அப்னு சொல்றோம் ஸ்விக்கி வந்து என்ன தே ஆர் யூசிங் சம் டெக்னாலஜி என்னன்னா முன்னாடி நம்ம ஹோட்டல்ல போய் ஃபுட்டை வாங்கிட்டு இருந்தோம் ரைட் அந்த ஹோட்டல்ல போய் ஃபுட்டை வாங்குறதுக்கு இன்னைக்கு நம்ம வீட்டுல இருந்து யூசிங் நம்ம மொபைல் மூலமா இல்லை நம்ம சிஸ்டத்தில் உள்ள இன்டர்நெட் கனெக்ஷன் மூலமா ஒரு வெப்சைட்டுக்கு போகிறோம் ஸ்விக்கிங் வெப்சைட் போகிறோம் இல்லை மொபைலில் ஸ்விக்கிங்கிற அப்ளிகேஷனுக்கு போகிறோம் ஸோ தே ஆர் யூசிங் சம் டெக்னாலஜி அந்த டெக்னாலஜி மூலமா என்னென்னா எந்த ஹோட்டலில் எந்த ஃபுட்டு வேணும்னு ஆர்டர் பண்ணுறோம் ஸோ வி ஆர் யூசிங் சம் வாட் டெக்னாலஜி அப்போ அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணுறது என்னன்னா வி கேன் கால் இட் அஸ் அ ஸ்டார்ட் அப்
அண்ட் ஃபைனலா பாக்கும்போது என்ன பேஷன் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரைட் சோ யூ ஆர் ஹேவிங் சம் கமிட்மெண்ட் யூ ஆர் ஹேவிங் சம் லவ் டுவர்ட்ஸ் யுவர் பிசினஸ் ரைட் இது எனக்கு பிடிச்ச பிசினஸ் நான் விரும்பி பண்றேன் அப்படின்னு நிறைய பிசினஸ் நான் கேளுங்க என்னன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா முதல்ல சோ வி ஆர் லவ் திஸ் பிசினஸ் ரைட் இன்னைக்கு நம்ம நிறைய லீடிங் பிசினஸ் ஃபேஸ்புக் இருக்கட்டும் இல்லைன்னா ஏதாவது ஒரு லீடிங் கம்பெனிஸா இருக்கட்டும் அந்த கம்பெனியோட சிஇஓட்ட முதல்ல கேட்டீங்க அப்படின்னா ஐ ஜஸ்ட் லவ் மை பிசினஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ரைட் சோ அந்த பேஷன் இருந்தா மட்டும்தான் இந்த நாலுமே சேர்ந்ததான் வி கேன் கால் இட் அஸ் எ ஸ்டார்ட் அப் சோ இந்த மாதிரி ஸ்டார்ட் அப் என்னன்னா தே ஆர் கிரியேட்டிங் சம் டிசரப்ஷன் சோ டிசரப்ஷன் ஏதோ ஒரு ப்ராப்ளத்துக்கு இட் கிவ்ஸ் சம் சொல்யூஷன் பை மீன்ஸ் ஆஃப் எ நியூ கம்பெனி ரைட் சோ இது எல்லாமே சம் எக்ஸாம்பிள்ஸ் ரைட் டிசரப்ஷன் இன் டாக்ஸி சர்வீசஸ் ரைட் அப்போ முன்னாடி காலத்துல நம்ம டாக்ஸில போனோம் அப்படின்னா என்னன்னா வி ஆர் யூசிங் நம்ம டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போவோம் அங்க போய் அந்த டாக்ஸி டிரைவர்ட்ட நம்ம முதல்ல பேரும் பேசுவோம் அவர் இவ்வளவு கேட்போம் நம்ம இவ்வளவு சொல்லுவோம் தென் ஃபைனலா டாக்ஸி டிரைவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு தென் வி ஹேவ் டு மேக் எ டிராவல் ரைட் அப்போ இங்க இருந்து வீட்டுக்கு போனோம் அவர்கிட்ட பேசணும் ரைட் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு கிலோமீட்டர் போனா கூட அங்க போற இடத்துல அவர் என்ன கேட்பாரு சார் எக்ஸ்ட்ரா ஒரு கிலோமீட்டர் போயிட்டீங்க 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்பாரு ரைட் இவ்வளவு ப்ராப்ளம் இருந்தது பழைய காலத்துல பட் இன்னைக்கு இந்த ரெண்டு ஸ்டார்ட் அப் பாத்தீங்கன்னா ஓலா ஊபர்னு ரெண்டு ஸ்டார்ட் அப் பாத்தீங்கன்னா தே ஆர் மேக்கிங் சம் டிசரப்ஷன் இருக்கிற ப்ராப்ளத்துக்கு தி ஹாவ் டு ஃபைண்ட் த சொல்யூஷன் ரைட் அந்த ஓலா ஊபர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சிம்பிளா நம்ம அந்த அப்ளிகேஷன்ல ஃப்ரம் டு பிளேஸ் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்க இருந்து நாங்க இங்க போக வேண்டியது இருக்குன்னு செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலயே இமீடியட்டா எவ்வளவு ஃபேர்னு வந்துருது ரைட் 101 ரூபா நீங்க 105 ரூபா பே பண்ணணும் அப்படின்ட்டு ரைட் உடனே நம்ம ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா இமீடியட்டா 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ்ல கார் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துருது தென் வி ஹாவ் டு மேக் அ டிராவல் ரைட் அப்போ எக்ஸ்ட்ரா 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டரோ அந்த ப்ராப்ளம் கிடையாது எக்ஸ்ட்ரா ஃபேரை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது நம்மளும் டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது ஸோ தீஸ் ப்ராப்ளம்ஸ் ஹேவ் பீன் ரிசால்வ் பை தீஸ் ஸ்டார்ட் அப்ஸ் ஓலா அண்ட் ஊபர் இது அனதர் எக்ஸாம்பிள் க்ரோஃபர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேர்ல்ட் லெவலில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கு கிராசரி ஆர்டர் பண்ணுறதுக்காக மட்டும் க்ரோஃபர்ஸ்னு ஒரு கம்பெனி ஒரு ஸ்டார்ட் அப் ரைட் அண்ட் இதில் சம் ஆஃப் தி எக்ஸாம்பிள் ரிசர்வரிங் புக்ஸ் ரைட் புக்ஸை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதனால் இங்கே நிறையா பார்த்தீங்கன்னா நிறையா இ புக்ஸ் நிறையா மெயின்டைன் ஆகுது கிண்டில் மூலமாக அண்ட் இது ஒரு எக்ஸாம்பிள் ரிசர்வரிங் ஹோட்டல் சர்வீசஸ் ரைட் நம்ம ஏதோ ஒரு அன்னோன் பிளேஸுக்கு போகிறோம் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம திண்டுக்கல்லேருந்து கொடைக்கானல் போகிறோம் அப்படின்னா கொடைக்கானல் நமக்கு எந்த ஹோட்டல் பெஸ்ட் ஹோட்டல்னு தெரியாது ரைட் அங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்னா நம்ம முதல்ல 4-5 ஹோட்டலில் போய் விசாரிப்போம் விசாரிச்சுட்டு எது சீப்பா இருக்கு பெஸ்டா இருக்குன்னு பார்த்துட்டு தென் வி ஹாவ் டு ஸ்டே பட் அதை தான் இன்னைக்கு இந்த ஓயோ அப்ளிகேஷன் மூலமா ஓயோங்கிறது 1 year 1 ஒரு கம்பெனி ரைட் அந்த அப்ளிகேஷன் மூலமா அந்த வெப்சைட் மூலமா என்னன்னா நம்ம இங்க இருந்துட்டு ஃப்ரம் திண்டுக்கல்ல இருந்துட்டு என்னன்னா வி ஹாவ் டு செலக்ட் தி பெஸ்ட் ஹோட்டல் இன் ஆல் ஓவர் த வேர்ல்டு ரைட் உலகத்துல எங்கனாலும் போய் நம்ம ஸ்டே பண்ணணும் அப்படின்னா இங்க இருந்து கோவா போறோம் நம்ம அப்படின்னா கோவால ஸ்டே பண்ணணும் அப்படின்னா நம்ம கோவால எந்த பெஸ்ட் ஹோட்டல் ஸ்டார் ரேட்டிங் இருக்கும் 1, 2, 3, 4, 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்கும் இப்போ 5 ஸ்டார் ரேட்டிங் இருந்ததுன்னா பெஸ்ட் ஹோட்டல் நம்ம இங்கேருந்து அதிலே வந்து ஈஸியாக புக் பண்ணலாம் எந்த ரூம்ல வேணுங்கிறது கூட என்னன்னா வி ஹேவ் டு புக் இட்ஸ் ஸோ இதெல்லாம் சம் வாட் மேக்கிங் சம் ப்ராப்ளம்ஸ் ரிசால்வ் பண்ணுற ஸ்டார்ட் அப்ஸ் அண்ட் ஷாப்பிங் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் நம்ம ரைட் எத்தனை பேர் இன்னைக்கு நம்ம கடையில் போய் இந்த பேண்டமிக் டேத்துல பொருள் வாங்கணும் நம்ம எல்லாருமே என்ன வி ஜஸ்ட் கோ ஃபார் ஃபிளிப்கார்ட் அண்ட் அமேசான்ல தான் ஸ்விக்கி அண்ட் சொமேட்டோல தான் ஸ்விக்கி அண்ட் சொமேட்டோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி ஹாவ் டு மேக் டெலிவரிங் கிராசரி ஐட்டம் ரைட் இன்னைக்கு இந்த விளம்பரம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் டிவியில் நிறைய ஸ்விக்கியில் சால்ட் டெலிவரி பண்ணுறாங்க கிராசரி ஐட்டத்தில் சால்ட் சாக்லேட்ஸ் அண்ட் கேக்ஸ் கூட இட் ஷுட் பி டெலிவர்ட் த்ரூ ஸ்விக்கி ரைட் ஸோ தேர் ஆர் சம் டிசரப்ஷன் அந்த நிறைய ப்ராப்ளம் இருந்தது இந்த ப்ராப்ளத்தை இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்ஸ் ஹேவ் டு ரிசால்வ் த ப்ராப்ளம்ஸ் ஸோ இதெல்லாம் சம்திங் வி கேன் கால் இட் அஸ் ரிசரப்ஷன் இன் மீடியா ரைட் அப்போ இது எல்லாமே நம்ம ஸ்டார்ட் அப்னு சொன்னோம் இந்த ஸ்டார்ட் அப் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஹியர் தேர் ஆர் சம் 4 things ஆர் எசென்ஷியல் ரைட் ஸ்டார்ட் அப்ங்கிறதுனா இட் ஷுட் பி ஃபர்ஸ்ட் இட் ஷுட் பி அ பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆர் அ ரிஜிஸ்டர்ட் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் ஆர் அ லிமிடெட் லயபிலிட்டி கம்பெனி ரைட் இந்த 3 விஷயம் ரொம்ப முக்கியமானது ரைட் இண்டிவிஜுவல் பிசினஸ் நம்ம என்ன சொல்றோம் ஸ்டார்ட் அப்னு சொல்ல மாட்டோம் ரைட் கைண்ட்லி டேக் இட் இன் யுவர் கன்சிடரேஷன் இண்டிவிஜுவலா நான் ஒரு கம்பெனி வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த கம்பெனி நம்ம ஸ்டார்ட் அப்னு சொல்ல மாட்டோம் இட் ஷுட் பி அ பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா இருக்கணும் ரைட் இட் ஷுட் பி ரிஜிஸ்டர்ட் பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் கம்பெனியா இருக்கணும் இல்ல லிமிடெட் லயபிலிட்டி கம்பெனியா இருக்கணும் அதே மாதிரி இட் ஷுட் பி ரிஜிஸ்டர்ட் இன் இந்தியா ரைட் கம்பெனியை இந்தியாவில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்
அந்த கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் என்னன்னா இட் ஷுட் நாட் எக்ஸீட் இட்ஸ் லைஃப் மோர் தென் 10 இயர்ஸ். அப்ப நான் இன்னைக்கு 2016 ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா என்னோட கம்பெனியை ஸ்டார்ட் அப் எப்போ வரைக்கும் நான் சொல்லலாம் அப்படின்னா 2026 வரைக்கும் என்னோட கம்பெனி ஸ்டார்ட் அப்னு சொல்லலாம். அதே இது 2001 நான் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா ஷுட் பி கிராஸ்ட் ஓவர் மோர் தென் 20 இயர்ஸ். அப்போ அதை ஸ்டார்ட் அப்னு நான் சொல்ல முடியாது. கம்பெனி ஆரம்பிச்சு அதோட லைஃப் 10 வருஷத்தை தாண்டாமல் இருந்தது அப்படின்னா அதை நான் ஸ்டார்ட் அப்னு சொல்லிக்கலாம். ரைட். அண்ட் சச் என்டிட்டி இஸ் நாட் ஃபவுண்ட் பை என்ன மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா ஸ்பிளிட்டிங் அப் ஆஃப் அ பிஸ்னஸ் ஆல்ரெடி இன் எக்ஸிஸ்டன்ஸ். ரைட். ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் இருக்கு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ஒரு மாடல வச்சுட்டு இன்னொரு கம்பெனி அப்படியே ஸ்டார்ட் பண்றேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னன்னா எனக்கு வந்து மதுரையில ஒரு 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 ஸ்வீட் ஷாப் இருக்கு. ரைட். நான் ஸ்வீட் ஷாப் நடத்திட்டு இருக்கேன் மதுரையில. அதே ஸ்வீட் ஷாப் நேம் வச்சுட்டு என்ன திண்டுக்கல்ல ஒரு ஸ்வீட் ஷாப் ஸ்டார்ட் பண்ண போறேன், திருநெல்வேலியில் ஒரு ஸ்வீட் ஷாப் ஸ்டார்ட் பண்ண போறேன், கோயம்புத்தூர்ல ஒரு ஸ்வீட் ஷாப் ஸ்டார்ட் பண்ண போறேன். ரைட். அப்போ ஒரு மாடல் நான் டெவலப் பண்ணிட்டேன், அந்த மாடலை வச்சு நிறைய இன்னொரு சப்சிஸ்டன்ஸா இன்னொரு மாடல் டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அது ஸ்டார்ட் அப் கிடையாது. ரைட். அதே மாதிரி என்ன ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பிசினஸ் ஆல்ரெடி இன் எக்ஸிஸ்டன்ஸ் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா அதுவும் நம்ம என்னன்னா ஸ்டார்ட் அப்னு சொல்ல முடியாது. ரைட். எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னன்னா இன்னைக்கு என்னன்னா ஒரு ஒரு மொபைல் சர்வீஸ் ஷாப் வச்சிருக்கேன் நான். ரைட். அதே மொபைல் சர்வீஸ் ஷாப்ல இருந்து என்னன்னா இன்னும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி என்னன்னா ஒரு கம்ப்யூட்டர் ஸ்பேர்ஸ் அதுலேயே ஸ்டார்ட் பண்றேன். இல்ல மொபைல் சர்வீஸ் மட்டும் இருந்தது இங்க மொபைல் சேல்ஸ் ஸ்டார்ட் பண்றேன் நான். மொபைல் சேல்ஸ் வச்சிருந்த கடையில இருந்து என்ன மொபைல் ரீசார்ஜ் நான் ஸ்டார்ட் பண்றேன். இப்படி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்றேன் அப்படின்னா என்ன அதையும் நான் என்ன ஸ்டார்ட் அப்னு சொல்ல முடியாது. அப்போ ஸ்டார்ட் அப் நான் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னா இட் ஷுட் பி ஆனுவல் டர்ன்ஓவர் நாட் எக்ஸீடிங் 100 crore. ரைட். ஒரு ஸ்டார்ட் அப் இருந்தது அப்படின்னா அந்த ஸ்டார்ட் அப்போட ஆனுவல் டர்ன்ஓவர் பார்த்தீங்கன்னா 100 crore தாண்டாம இருக்கக்கூடாது. அது வந்து அந்த ஃபினான்ஷியல் இயர்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னன்னா ஏப்ரல்ல ஸ்டார்ட் ஆகும் அண்ட் மார்ச்ல முடியும். ரைட். அந்த ஏப்ரல்ல ஸ்டார்ட் ஆகி மார்ச்ல முடியும் போது என்னன்னா அந்த கம்பெனியோட டர்ன்ஓவர் 100 crore தாண்டாம இருக்கணும். ரைட். இது முன்னாடி பார்த்தீங்கன்னா 50 crore இருந்தது. இன்னைக்கு இப்போ ரீசெண்டா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இஸ் டேக்கிங் சம் இனிஷியேட்டிவ் நிறைய கம்பெனி ஸ்டார்ட் அப்பா வரணுங்கிறதுக்காக தே ஆர் என்லார்ஜிங் த டர்ன்ஓவர் அப் டு 100 crore. அண்ட் ஸ்டார்ட் அப் எப்படி இருக்கணும் அப்படின்னா இன்னோவேஷன் நம்ம எதுவுமே சொன்னோம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னோவேட்டிவ் கம்பெனிஸ் நம்ம என்ன சொல்றோம்னா ஸ்டார்ட் அப்னு சொல்றோம் நம்ம. ரைட். அண்ட் டெப்ளாய்மெண்ட் ஆர் கமர்ஷியலைசேஷன் ஆஃப் நியூ ப்ராடக்ட்ஸ் புது ப்ராடக்ட் மார்க்கெட்டில் இது வரைக்கும் இல்லாத ப்ராடக்டை கொண்டு வர்றாங்க ஒரு கம்பெனி அப்படின்னா வி கேன் கால் இட் அஸ் அ ஸ்டார்ட் அப். ரைட். இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமே இருந்தால் பாலிசி பசார் டாட் காம் கேள்விப்பட்டிருக்கீங்க. பாலிசி பசார் டாட் காம் புக் மை ஷோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? புக் மை ஷோ டிக்கெட் அந்த புக் மை ஷோ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வி கேன் கால் இட் அஸ் அ ஸ்டார்ட் அப். எதுக்காக ஸ்டார்ட் அப்னு சொல்றோம் அப்படின்னா தே ஆர் இன்ட்ரோடியூஸ் சம் நியூ ப்ராடக்ட்ஸ். என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஃபார் புக்கிங் எ டிக்கெட்ஸ் ஃபார் அ சினிமா. சினிமாக்கு டிக்கெட் புக் பண்ணோம்னா முன்னாடி ட்ரெடிஷ்னலா தியேட்டர்ல போய் நம்ம டிக்கெட்டை வாங்குவோம். பட் இன்னைக்கு அதே தியேட்டர்ல இருந்துட்டு எந்த சீட்ல எந்த டயத்துல படம் பார்க்கணும்னா ஈஸியா நம்ம செலக்ட் பண்றோம். எந்த சீட்ல உட்காந்து பார்க்கணும்னு கூட வி ஹேவ் டு செலக்ட். அப்போ தே இன்ட்ரோடியூஸ் சம் நியூ ப்ராடக்ட்ஸ். அதனாலதான் என்ன சொல்றோம்னா நியூ ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா வி கேன் கால் இட் அஸ் அ ஸ்டார்ட் அப். அப்ப அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏற்கனவே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் இவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்றாங்கிறதுனால என்ன வி கேன் கால் இட் அஸ் அ ஸ்டார்ட் அப். ஆர் ப்ராசஸ் ஆர் சர்வீசஸ் டிரைவன் பை டெக்னாலஜி ஆர் இன்டெலக்சுவல் ப்ராப்பர்ட்டி. இப்போ இன்டெலக்சுவல் ப்ராப்பர்ட்டியோ டெக்னாலஜியோ டெவலப் பண்ணாங்க அப்படின்னா இன்டெலக்சுவல் ப்ராப்பர்ட்டி நிறைய உண்டு. என்னன்னா பேட்டன்ஸ், பேட்டன்ஸ்னா புது இன்னோவேஷன் ஃபுல்லாமே என்ன வி கேன் கால் இட் அஸ் அ பேட்டன்ஸ். ரைட். புது இன்வென்ஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னன்னா காப்பி ரைட்ஸ். நீங்க ஏதாவது ஒரு மியூசிக் டெவலப் பண்ணிருக்கீங்க இல்ல ஒரு டிராயிங் பெயிண்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே என்ன காப்பி ரைட் வாங்கி வச்சுக்கிறது, ட்ரேட்மார்க், உங்க கம்பெனிக்குன்னு ஒரு லோகோ யூஸ் பண்றது. ஸோ இது எல்லாமே என்ன வி கேன் கால் இட் அஸ் அ ஸ்டார்ட் அப். ரைட். அண்ட் இது ரொம்ப முக்கியம் பிசினஸுக்கும் ஸ்டார்ட் அப்பும் உள்ள டிஃபரன்ஸ். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் இருக்குங்க என்னன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பிக் பசார். பிக் பசார் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு கம்பெனி கூட. ரைட். அந்த பிக் பசார் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வி கேன் கால் இட் அஸ் அ பிஸ்னஸ். எதுக்காக பிஸ்னஸ் சொல்றோம் அப்படின்னா பிக் பசார் பார்த்தீங்கன்னா என்னன்னா எல்லா ஊர்லயுமே இருக்கு.
மதுரையில இருக்கு, திருநெல்வேலியில இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, திருச்சியில இருக்கு, இந்த மாதிரி எல்லா லீடிங் சிட்டிஸ்ல ஃபுல்லா பிக் பஜார் இருக்கு. அவங்க முத முத வந்துன்னா தே ஆர் டெவலப்பிங் ஒன் மாடல், ஒரு மாடல் டெவலப் பண்ணிட்டாங்க. அந்த மாடலை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஊரு ஃபுல்லா அதே மாதிரி கடைகள், ரைட். இங்க உள்ள நீ பிக் பஜார் மதுரையில உள்ள பிக் பஜார் பார்த்தாலும் சேமா தான் இருக்கும். அதே இது கோயம்புத்தூர்ல உள்ள பிக் பஜார் போய் பாருங்க, சேமா தான் இருக்கும். அந்த பில்டிங்ல இருந்து ப்ராடக்ட் ஷோகேஸ்ல இருந்து அந்த உள்ள என்ட்ரன்ஸ்ல உள்ள காரிடர்ல இருந்து எல்லாமே சேமா இருக்கும், ரைட். அப்போ ஒரு மாடல் டெவலப் பண்ணிட்டு அந்த மாடலை வச்சு நிறைய பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வி கேன் கால் இட் அஸ் எ பிசினஸ், ரைட். அனதர் எக்ஸாம்பிள் இங்க பாத்தீங்கன்னா ஃபிளிப்கார்ட். ஃபிளிப்கார்ட்டுக்கு பாத்தீங்கன்னா என்ன, பிக் பஜார் பாத்தீங்கன்னா கன்சியூமரோட எசென்சியல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்றாங்க. அதே கன்சியூமர் எசென்சியல் ப்ராடக்ட்ஸ் த்ரூ ஆன்லைன் மூலமா சேல்ஸ் பண்றது யாரு அப்படின்னா ஃபிளிப்கார்ட், ரைட். அண்ட் ஃபிளிப்கார்ட்டுக்கு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா 350+ ஸ்டோர்ஸ் இருக்கு. அண்ட் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா என்ன, ஒரு ஸ்டோர்ஸ் கூட கிடையாது, ரைட். ஒரு ஸ்டோர்ஸ் கூட கிடையாது, தே ஆர் டூயிங் சேம் திங், ரைட். இந்த சேம் திங் இன்னோவேட்டிவா பண்றதுனால என்ன, ஃபிளிப்கார்ட்டை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா ஸ்டார்ட் அப்னு சொல்றோம், ரைட். அண்ட் அனதர் எக்ஸாம்பிள் இஸ் ரைட் மெரு அண்ட் ஊபர். நீங்க ஒரு நம்மளோட நார்த்தன் பார்ட் ஆஃப் இந்தியா போனீங்க, மும்பை, ஜெய்ப்பூர், நாக்பூர் அந்த பக்கம் எல்லாம் போனீங்க அப்படின்னா இந்த மெருகோட கால் டாக்ஸி ரொம்ப ஃபேமஸானது, ரைட். மெரு பாத்தீங்கன்னா என்னன்னா அந்த கம்பெனியோட நேம்ல இன்னைக்கு 12,000+ ஓன் கார் இருக்கு, ரைட். பட் அதே சிமிலர் கேப் சர்வீஸ் ரெண்டல் கேப் சர்வீஸ் கொடுக்கறது தான் என்ன, ஊபர் அண்ட் ஓலா கம்பெனிஸ் தான், ரைட். அவங்களோட நேம்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு டாக்ஸி கூட கிடையாது, பட் தேர் டூயிங் த சேம் கைண்ட் ஆஃப் பிசினஸ், ரைட். அவங்க அவங்கள அதனாலதான் என்ன சொல்றோம்னா, நம்ம ஊபர் ஸ்டார்ட் அப்னு சொல்றோம், ஓலோ ஸ்டார்ட் அப்னு சொல்றோம், மெருவர் பிசினஸ் சொல்றோம், ரைட். அப்போ மெரு இனோவேட்டிவ் ஐடியா கிடையாது, பட் ஊபர் அண்ட் ஓலா தேர் ஆர் சம் இனோவேட்டிவ் ஐடியா இஸ் தேர், ரைட். சோ வி கேன் கால் இட் அஸ் எ ஸ்டார்ட் அப். அண்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன, திஸ் ஆர் சம்திங். சோ எவ்ரிபடி வாண்ட்ஸ் டு பிகம் அன் என்டர்பிரனர். இந்தியா நீட்ஸ் மோர் என்டர்பிரனர் ஃபார் க்ரோத், ரைட். நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் உருவாகும், நிறைய அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு, அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெடியூஸ் ஆகணுங்கிறதுக்காக வி வாண்ட் டு மேக் சம் இனிஷியேட்டிவ் ஃபார் த டெவலப்மெண்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் டுவர்ட்ஸ் என்டர்பிரினர்ஷிப் ஜேர்னி. ஸோ ஹியர் தேர் ஆர் சம், இது எது இந்த ஸ்லைட் ரொம்ப முக்கியமானது, வை பிகாஸ் அப்படின்னா எல்லாருமே வந்துருன்னா அவங்க டிகிரி ஓரியன்டா தான் ஒர்க் பண்றாங்கன்னா கண்டிப்பா கிடையாது, அவங்களோட ஃபீல்ட்ல தான் ஒர்க் பண்றாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. Someone who took initiative to work outside their domain, right? Here an example pathina Flipkart phone owner pathina arna Sanjay Bansal, Sachin Bansal, they are engineers, right? Engineering mudichuvanga pathina arna they are founding an e-commerce site, right? Products fulla online sales pandradhukaga they are making a site called Flipkart and alibaba.com world level la vandu pathina iniga Flipkart Amazon la nama retail la products vaangra 1 2 3 nu vaangrana, ரைட். அதே ஹோல்சேல நீங்க ப்ராடக்ட்ஸ் வாங்கணும், ஜஸ்ட் கோ ஃபார் இட்ஸ் இஸ் ஃபேமஸ் ஸ்டார்ட் அப் கால்ட் alibaba.com, ரைட். இந்த alibaba.com ல பாத்தீங்கன்னா ஹோல்சேல்ல 10 ப்ராடக்ட்ஸ், 10 ஃபோன், இன்னைக்கு நம்ம ஒரு ஃபோன் ஆர்டர் பண்றோம் நம்ம அமேசான் ஃபிளிப்கார்ட்ல, அதே 10 ஃபோன், 15 ஃபோன், இல்ல 10 ஹெட்ஃபோன், 15 ஹெட்ஃபோன் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் கோ ஃபார் திஸ் alibaba.com. அதை ஃபவுண்ட் பண்ண ஜாக்மா பாத்தீங்கன்னா ஹி பிலாங்ஸ் டு அ டீச்சர், அவர் டீச்சரா இருந்தவர் ஒரு கேரியரை மாத்திக்கிட்டாரு. அண்ட் ஓயோ பார்த்தீங்கன்னா ஓன் யோ ஓன், ரைட், ஹோட்டல்ஸில் ரூம் புக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஸ்டார்ட் அப். அதை ஃபவுண்ட் பண்ணவர் பார்த்தீங்கன்னா அவர் காலேஜ் ட்ராப் அவுட் ஆன ஒரு பர்சன். அண்ட் புக் மைசோ நம்ம சொன்னோம், புக் மைசோ ஃபவுண்ட் பண்ணவர் பார்த்தீங்கன்னா என்ன, இஸ் அன் எம்பிஏ டிகிரி ஹோல்டர் அண்ட் ஒரு என்ஜிஓ கம்பெனி, ரைட். என்ஜிஓ கம்பெனியை ஃபவுண்ட் பண்ணவர் யாருன்னா பீயிங் எ ஹியூமன் ஒரு கம்பெனி, ஆக்டர் சல்மான் கானோட ஸ்டார்ட் அப், ப்ரொவைடிங் சோசியல் சர்வீசஸ் ஃபார் த பப்ளிக், இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுக்கறதுக்காக ஆரம்பிச்ச ஸ்டார்ட் அப். அண்ட் பேடிஎம் ஃபோன் பண்ணவர் பார்த்தீங்கன்னா என்ன, இன்ஜினியர், ரைட். ஸோ யூஆர் ஆல் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் டிகிரிஸ், எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா இவ்வளோ 100 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இருக்கிறீங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூஆர் பிலாங்ஸ் டு டிஃப்ரெண்ட் டிகிரி. அப்போ உங்க டிகிரிக்குள்ள தான் நீங்க ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. வாட் சார்ட் ஆஃப் ஸ்கில்ஸ் யூ ஆர் ஹேவிங், வாட் கைண்ட் ஆஃப் இன்னோவேஷன் தாட்ஸ் யூ ஆர் ஹேவிங், அதில் நீங்க ஒர்க் அவுட் பண்ண கண்டிப்பாக யூ கேன் கைட், யூ கேன் contact with any type of mentors. உங்களுக்கு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ண ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர்ல பேசிக் நாலேஜ் இருந்தால் மட்டும் போதும், ஹாவ் டு கான்டாக்ட் வித் எனி அதர் மென்டார் சப்போர்ட்டர்ஸ் மூலமா ஈஸியா நீங்க டெவலப் பண்ணலாம், ரைட். ஸோ உங்களோட இனிஷியேட்டிவ், உங்கள்ட்ட ஒரு இன்னோவேட்டிவ் ஸ்கில் இருந்தால் மட்டும் போதும், இந்த இன்னோவேட்டிவ் ஸ்கில்ல கண்டிப்பா டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி இந்த மாதிரி ஸ்டார்ட் அப்ஸை கன்வெர்ட் பண்ணலாம் கண்டிப்பா.
here are some examples na enna indiafilings.com nu pathina leading file pandrathu edhavad enna na nammoda tax file pandrathu namakku legal la company nadathirundona legal la service theppadudhu appadina edhavad or gst file pananum appadina illa edhavad or taxation file pannanum illa employees pf calculate pannanum indha maari service la kudukkuradhu yaarna india filings nu or company or startup அவர் பார்த்தீங்கன்னா ஹி இஸ் அ மாஸ்டர் டிகிரி இன் ஏர்லைன் மேனேஜ்மெண்ட் ரைட் ஏர்லைன் ஏவியேஷன் மேனேஜ்மெண்ட் முடிச்சவர் பார்த்தீங்கன்னா ஹி இஸ் ரன்னிங் எ கம்பெனி விச் இஸ் ரிலேட்டட் டு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் ரைட் இவங்க எல்லாருமே அதை நம்ம சொன்ன மாதிரி என்ன தே ஆர் டுக் சம் இனிஷியேட்டிவ் அவுட் சைட் தேர் டொமைன் ரைட் அண்ட் சோ தீஸ் ஆர் ஃபைவ் எசென்ஷியல் எலிமெண்ட்ஸ் ஃபார் யுவர் சக்சஸ் கண்டிப்பாக அவங்ககிட்ட ஒரு ஐடியா தேவை ரைட் ஸோ இஃப் யூ ஆர் ஹேவிங் எ குட் ஐடியா தென் யூ ஹாவ் டு ஒர்க் அஸ் அ டீம் டீமுங்கிறது என்னன்னா வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் வித் யுவர் ஃபேக்கல்டிஸ் வித் யுவர் மென்டார்ஸ் வித் எனி இன்குபேஷன் சென்டர்ஸ் ரைட் இன்குபேஷன் சென்டரோட ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரைட் இந்த இன்னோவேஷன்ல இன்குபேஷனோட ரோல் ரொம்ப முக்கியமானது இன்குபேஷன் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க யாராவது ஹேவ் யூ நோ அபவுட் இன்குபேஷன் சென்டர் சார் ஸ்டூடண்ட்ஸ் ஹேவ் நோ ஐடியாஸ் ஐ திங்க் So actually this incubation center is very very important here in terms of medical la paakumbodhu incubation center oda role paathina hospitals la enna panuvaanga premature baby born aichina or 7th month la 8th month la baby born aichina adukku paathina enna podumana and the heat temperature la kadaikadhu and the mother oda and the stomach la irukkira setup kaga enna they are developing a artificial technology adula vandha the children avachi and the infant avachi and they have to safeguard the infant up to that and 1 month ko 1 week ko they are using this device we can call it as an incubator in medical adhe mari poultry la koli panaila pathina they are using incubator and the koli vandha mutta konja porikkuradhukaga mutta idradhukaga they are using then artificial heat adhu vandha poultry la ulla incubation இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு வந்தாப்புல இன்குபேஷன் இருக்கு பட் பிஸ்னஸ்ல இன்குபேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரைட் பிஸ்னஸ் இன்குபேஷன் எதுக்காக அப்படின்னா என்னன்னா இஃப் யூ வாண்ட் டு மேக் எ ஸ்மால் ஸ்டார்ட் அப் ரைட் இஃப் யூ வாண்ட் டு மேக் எ ஸ்மால் கம்பெனி ஒரு ஸ்மால் கம்பெனி ஸ்டார்ட் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து என்னன்னா யூ வாண்ட் டு மேனுஃபேக்சர் எ பிஸ்கெட்ஸ் ரைட் ஒரு பிஸ்கட் மேனுஃபேக்சர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க நார்மலாக பிஸ்கட் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு அந்த ஒரு பெரிய நீங்கள் ஒரு சின்னதா ஒரு ஒரு நாளைக்கு 100 பிஸ்கட் 150 பிஸ்கட் தயாரிக்கிறீங்க அப்படின்னா யூ ஹாவ் டு சின்ன லெவல்ல ஓவன் தேவைப்படும் அதே ஒரு நாளைக்கு நீங்க 1000 பிஸ்கட் தயாரிக்க போறீங்க அப்படின்னா யூ ஹாவ் யுவர் இன் நீட் ஆஃப் பிக் சைஸ் ஓவன் தேவைப்படும் அதே மாதிரி பிஸ்கட்டை தயாரிச்சு முடிச்சிட்டீங்க அதை பேக் பண்றதுக்கு என்னன்னா ஒரு மிஷின் தேவைப்படும் கண்டிப்பா அந்த பேக்கெட் ரேப்பர் அடிக்கணும் அதுல டிசைன் மென்ஷன் பண்ணணும் ரேட் மென்ஷன் பண்ணணும் மேனுஃபேக்சரிங் டேட் மென்ஷன் பண்ணணும் அப்போ இதுக்கு ஒரு மிஷின் செப்பரேட்டா தேவைப்படும் நார்மலா சின்ன லெவல்ல என்ன பண்ணுவாங்கன்னா வீட்லயே ஒரு சின்ன பேக்கெட்ல எந்த டிசைனும் இல்லாம மேனுஃபேக்சர் பண்ணி அதை ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டி விட்டுருவாங்க சின்ன லெவல்ல உள்ளது அதே கொஞ்சம் என்லார்ஜா என்ன பேக்கிங் இஸ் மோர் கன்சிடரேஷன் ஃபார் சக்சஸ் ஆஃப் தி பிசினஸ் என்னன்னா ஒரு அட்ராக்டிவான கலர்ல பேக்கெட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஷுட் அட்ராக்ட்ஸ் கஸ்டமர்ஸ் டு பை த ப்ராடக்ட் என்னதான் இருக்கு அப்படின்னு வாங்கி பாக்குறதுக்காக அந்த டிசைன் பேக்கெட்டுக்காக வாங்குற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் உண்டு ரைட் ஸோ அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கட் மேனுஃபேக்சரிங் சின்ன லெவல்ல பண்றதுக்கு ஒரு ஓவன் ஒன்று தேவைப்படுது அண்ட் பேக் பண்றதுக்கு ஒரு மிஷின் தேவைப்படுது பிரிண்டிங்க்கு ஒரு மிஷின் தேவைப்படுது அப்போ இவ்வளோ மிஷின்ஸ் தேவைப்படுது இவ்வளோ மிஷின்ஸ் சின்ன கம்பெனி உள்ளவளால வாங்க முடியுமானா கஷ்டம் ரைட் அந்த ப்ராப்ளத்தை ரிசால்வ் பண்றதுக்காக தான் என்ன நிறைய இன்குபேஷன் சென்டர்ஸ்லாம் இருக்கு இன்குபேஷன் சென்டர்ஸ்ல இந்த பிஸ்கட்டுக்காக நம்ம எக்ஸாம்பிள் சொன்னோம் இந்த மாதிரி n number of different machines are there right appo or chinna level la business start pandradhukku n number of support kudukkuradhukaga aarambikkapatta or center da enna we can call it as a incubation center in incubation center la nama enna facilities nal avail pannikalam right ipo indha machines moonu machines neenga use panna or moderate or naalaiku 100 rupaya rent kuduthena 6 months kuda ipo chinna level la startup irukku ungala best idea irukku appadina ஒரு 6 மாசம் உங்களுக்கு ஃப்ரீயா இன்குபேஷன் சென்டர் அக்சஸ் பண்றது கூட நிறைய ஃப்ரீ கவர்மெண்ட் இன்குபேஷன் சென்டர்ஸ் இருக்கு ரைட் ஸோ இந்த மாதிரி இந்த டீம் ரைட் நம்ம டீம் எதுக்கு சொன்னோம் அப்படின்னா உங்களோட ஃபேக்கல்ட்டியா இருக்கட்டும் உங்களோட மென்டாரா இருக்கட்டும்
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், உங்க அலுமினியா இருக்கட்டும், இன்குபேஷன் சென்டரா இருக்கட்டும், இன்வெஸ்டர்ஸா இருக்கட்டும், இந்த டீமோட கைட்லைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களோட ஐடியா, தென் யூ ஹாவ் டு டிஸ்கஸ் வித் யுவர் டீம், தென் யூ ஹாவ் டு டெவலப் எ பிசினஸ் மாடல். உங்களோட பிசினஸுக்குன்னு என்ன, யூ ஹாவ் டு டெவலப் சம் மாடல், ரைட்? என் பிசினஸ் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு, யூ ஹாவ் டு டெவலப் சம் பிசினஸ் பிளான் ப்ரிப்பரேஷன் பண்றது, பிசினஸ் மாடல் ப்ரிப்பரேஷன், பிசினஸ் மாடல் கேன்வாஸ் சொல்லுவாங்க, ரைட்? இன்னைக்கு பிசினஸ் மாடல் கேன்வாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரைட்? ஒரு 9 பில்லியன் பிளாக்ஸ் இருக்கு. உங்களோட ஐடியா என்ன, உங்களோட கம்பெனியோட டீடைல்ஸ் என்ன, உங்களோட கஸ்டமர் யாரு, உங்களோட காம்படிட்டர் யாரு, நீங்க என்ன மாதிரி யூனிக் செல்லிங் ப்ரொபோஷன் யூஸ் பண்றீங்க, உங்களோட வேல்யூ என்ன, உங்களோட ரெவன்யூ எவ்வளவு வருது, உங்களோட காம்படிட்டர் யாரு, இது எல்லாமே ஒரு சிங்கிள் ஷீட்ல பிசினஸ் மாடலா டெவலப் பண்றது ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த பிசினஸ் மாடல் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இட் இஸ் சிமிலர் டு பிசினஸ் பிளான். இப்போ அட்வான்ஸ்டா பிசினஸ் மாடல் கேன்வாஸ்ங்கிறதுல இருக்கு. அண்ட் இந்த பிசினஸ் மாடல் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்கன்னா, இந்த பிசினஸ் மாடல் வச்சுதான் என்ன, யூ ஹாவ் டு அப்ரோச் ஃபார் ஃபண்டிங். இது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, நார்மலா வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஃபண்டிங் தேவைன்னா, நம்ம நார்மலா பாத்தீங்கன்னா என்ன, இட் ஷுட் பி வெயிட். ரைட், பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ட்ரெடிஷ்னலா உள்ளதுல எப்படி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் ரொம்ப வருஷமா ஒரு கடையில வேலை பார்ப்பாரு, இல்லைன்னா ஒரு ரொம்ப வருஷமா ஒரு ஆர்கனைசேஷன்ல வேலை பார்ப்பாரு, அவர் மாசம் மாசம் கொஞ்சம் சேவ் பண்ணிட்டு இந்த சேவிங்ஸ்ல இருந்துதான் என்ன புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவார். ஒருத்தர் ஒரு 10 வருஷம் ஒரு மளிகை கடையில வேலை பார்க்கறாருன்னா, அதை சேவிங்ஸ் வச்சு அவர் புதுசா ஒரு மளிகை கடை ஸ்டார்ட் பண்ணுவார். ரைட், இது ட்ரெடிஷ்னலா உள்ள டைம். ரைட், இதுதான் பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் சரணாசோஸ்லாம் இப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுது. சோ இது ட்ரெடிஷ்னலா உள்ள டைம், சேவிங்ஸ் வச்சு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது. பட் இப்போ உள்ள சூழ்நிலையில உங்ககிட்ட இன்னோவேட்டிவ் ஐடியா இருந்தா மட்டும் போதும், நிறைய இன்வெஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களோட இன்னோவேட்டிவ் ஐடியாக்கு ஃபண்ட் பண்ண ரெடியா இருக்காங்க. ரைட், அந்த இன்னோவேட்டிவ் ஐடியா ப்ரெசென்ட் பண்ற யூஸ் பண்ண ஒரு டூல் தான் என்ன, பிசினஸ் மாடல். ரைட், அப்போ பிசினஸ் மாடல் எஃபெக்டிவா இருந்ததுன்னா, பிசினஸ் மாடல வச்சு யூ ஹேவ் டு அப்ரோச் என் நம்பர் ஆஃப் ஃபண்டிங் அத்தாரிட்டிஸ். கவர்மெண்ட் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் நிறைய கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. கிராண்ட்ங்கிறது என்ன, நான் ரீபேபிள் அமௌண்ட். ரைட், நான் ரீபேபிள் அமௌண்ட் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அண்ட் ஃபைனலா பார்க்கும்போது, எந்த டைமிங்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க? ரைட், ஸோ ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன்ல பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, என்ன மாதிரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும்? ஸோ இந்த டைமிங் ரொம்ப முக்கியமானது. ஸோ திஸ் இஸ் இன்னோவேஷன். ரைட், நிறைய பல்ப்ஸ் பார்த்தீங்கன்னா எரியாம இருக்கு, பட் ஒரே ஒரு பல்ப் மட்டும் என்ன, இட் ஷுட் பி ஆட் அவுட்ஸ். ரைட், ஏதோ ஒரு பல்ப் மட்டும் பிரகாசமா இருக்கு. Right, we can call it as an innovation. All it takes an innovation that makes you odd out of all the events in the market. Right, market la nariya competitors, nariya competitive companies irukku, nariya per adhe tholil pandranga, andha tholil la how you have to make yourself as differentiated person. Right, nariya per maliya kada vachirukanga, but and nariya per vachiruka maliya kadaila pathina iniki ஆன்லைன்ல டெலிவரி கிடையாது. பட் நான் மளிகை கடையில கூட ஆரம்பிக்க போறேன்னா, வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணா கூட இமீடியட்டா உங்க ப்ராடக்ட் வீட்டுக்கு வந்து டெலிவரி ஆயிரும். நிறைய மளிகை கடையில பாத்தீங்கன்னா என்ன, ஆன்லைன் பேமெண்ட் கிடையாது, பட் நான் கூகுள் பே ஃபோன் பே அக்செப்ட் பண்ண போறேன். இப்படி சம் வாட் யூ ஹேவ் டு ஆட் சம் இன்னோவேட்டிவ் டெக்னிக்ஸ் இன் யுவர் பிசினஸ் அப்படின்னா, இன்னோவேட்டிவ் பிசினஸ் ரைட். அண்ட் சேஞ்ச் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், எவ்ரி திங் சேஞ்ச் இஸ் தேர். இங்க எக்ஸாம்பிள் சார், ரைட், ஒரு காலத்துல நோக்கியா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆன கம்பெனி. But and then you know Nokia over tag panni anna iPhone is somewhat best in all over the world, and idellama or technology airport ku replacement ah nee pathina Facebook SMS ku replacement ah paakumbodhu anna we can call it as an WhatsApp. Right, so idella some India oda leading startups idella pathina anna Grofers sonna mari Zomato, Redbus, Firstcry, Swiggy. So these companies have adapting one problem, ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை அனலைசிஸ் பண்ணி இந்த ப்ராப்ளத்துக்கு என்ன, they have to find some new solution. Right, so நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரெட் பஸ் எடுத்துக்கலாமே. ரெட் பஸ் வந்து என்ன, ஸோ வி கேனாட் நோ த சீட்டிங் கெப்பாசிட்டி ஆஃப் அ பஸ், அந்த பஸ்ஸில் வந்து இது சீட்ஸ் இருக்கு அவைலபிள் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. பட் டியூ டு திஸ் இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட் அப் ரெட் பஸ் மூலமாக என்ன, எத்தனை மணிக்கு பஸ்ல புக் பண்ண போறோம், அந்த பஸ்ல சீட் இருக்கா இல்லையா, எந்த சீட்ல உட்காரணும் அப்படின்னு கூட என்ன, we have to select using this innovative startup called Redbus. Right,
and some little facts about the startup. இன்னைக்கு ஸ்டார்ட்அப் டே செலிப்ரேஷன்னால என்ன, வி ஆர் டோல்ட் அபவுட் சம்திங் இம்பார்ட்டன்ட் ரிகார்டிங் தி ஸ்டார்ட்அப். ஆல் ஓவர் வேர்ல்ட்ல பார்க்கும்போது என்ன, இட்டாலி இஸ் நம்பர் ஒன் இன் ஸ்டார்ட்அப் எக்கோசிஸ்டம், ரைட்? இட்டாலி இஸ் நம்பர் ஒன் அண்ட் அமெரிக்கா இஸ் நம்பர் டூ, அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் டூ கண்ட்ரிஸ் இந்தியா இஸ் நம்பர் த்ரீ இன் லார்ஜஸ்ட் ஸ்டார்ட்அப் எக்கோசிஸ்டம் இன் ஆல் ஓவர் தி வேர்ல்டு, ரைட்? இந்தியா நம்பர் மூணு, நம்பர் தேர்ட்ல இருக்கு இன் ப்ரமோட்டிங் ஆல் ஸ்மால் லெவல் கம்பெனிஸ். And India is about having an annual growth of 12-15% பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஸ்டார்ட் அப்ஸ் அதிகமாக எமர்ஜ் ஆகிட்டே இருக்கு. இந்தியா இஸ் அபவுட் 50,000 ஸ்டார்ட் அப்ஸ் இன் இந்தியா இன் இயர் 2018, ரைட்? அதே மாதிரி என்னன்னா அரௌண்ட் 8,000-9,300 ஆஃப் தீஸ் ஆர் டெக்னாலஜி லீட் ஸ்டார்ட் அப்ஸ், ரைட்? இந்த மாதிரி ஸ்விக்கி சொமேட்டோ மாதிரி டெக்னாலஜி ஓரியன்டா பைஜூஸ் நீங்க சொன்னீங்க, ரைட்? அன் அகாடமி அண்ட் பேடிஎம் இதெல்லாம் டெக்னாலஜி ஓரியன்ட் ஸ்டார்ட் அப்ஸ் அண்ட் கூகுள் பே, ரைட்? இதெல்லாமே ஃபோன் பே இதெல்லாம் டெக்னாலஜி ஓரியன்ட் ஸ்டார்ட் அப்ஸ். அண்ட் 1,300 நியூ டெக் ஸ்டார்ட் அப்ஸ் ஆர் பார்ன் இன் 2019 அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன 1,300 டெக்னாலஜி ஓரியன்ட் ஸ்டார்ட் அப்ஸ் மட்டும் நிறைய எமர்ஜ் ஆயிருக்கு. அலோன் இம்ப்ளிஃபைங் தேர் ஆர் 2/3 டெக் ஸ்டார்ட் அப்ஸ் பார்ன் எவ்ரி டே, ரைட்? திஸ் இஸ் அன் எக்ஸாம்பிள், திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் திங். ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு டு மூணு டெக்னாலஜி ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய பேர் எமர்ஜ் ஆகிட்டு இருக்கு. அண்ட் பேஸ் ஆஃப் க்ரோத் இன் ஸ்டார்ட் அப் எக்கோ சிஸ்டம் ஹஸ் பீன் இன்க்ரீஸ்டு டு 15% இயர் ஆன் இயர் இன் 2018, ரைட்? அதே மாதிரி இன்குபேஷன் சப்போர்ட்டோட உள்ள ஸ்டார்ட் அப்ஸ் பாத்தீங்கன்னா 11% மேல அண்ட் சிக்னிஃபிகன்ட்லி மோர் உமன் என்டர்பிரனர்ஸ், ரைட்? ஜென்ஸை காட்டிலாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஃபீல்ட்ல பாத்தீங்கன்னா உமன்ஸ் ஆர் சக்சஸ்ஃபுல், ரைட்? அண்ட் உமன் ஸ்டார்ட்அப்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய எமர்ஜ் ஆகிட்டே இருக்கு. அண்ட் அதே மாதிரி நம்ம இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா தெர் ஆர் ப்ராப்ளம் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் இஸ் தேர், ரைட்? ஸோ இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரிசால்வ் பண்ணுறதுக்காக நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா 40,000 நியூ ஜாப்ஸ் ஹேவ் பீன் ஜென்ரேட்டட். இங்கே நம்ம சொல்கிறோம் ஸ்விக்கி சொமேட்டோ, ரைட்? ஸ்விக்கி சொமேட்டோவால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் தெர் ஷுட் பி 1 lakh-2 lakh பீப்புள் ஹேவ் பீன் எம்ப்ளாய்ட் வித் த ஹெல்ப் ஆஃப் தி ஸ்டார்ட் அப் கால் ஸ்விக்கி சொமேட்டோ. இது மாதிரி நிறைய அமேசான் மூலமா நிறைய கொரியர் சர்வீசஸ் மூலமா என்ன நிறைய பேருக்கு என்ன எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்டார்ட் அப்ஸ் மூலமா அன்எம்ப்ளாய்மெண்ட்ங்கிறது என்ன ரெடியூஸ் ஆகுது. அண்ட் இன் இந்தியா ஸ்டார்ட் அப் சிட்டி வி கேன் கால் இட் அஸ் அ பெங்களூர். பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு, ரைட்? இட் ஷுட் பி மோர் ஒன் ஆஃப் தி வேர்ல்ட் லெவல்ல பார்க்கும்போது என்ன ஷுட் பி ரேங்க்டு 5th அஸ் பெங்களூர் சிட்டி, ரைட்? தமிழ்நாடும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா ஆர் சீஃப் மினிஸ்டர் இப்போ உள்ள சீஃப் மினிஸ்டர் MK Stalin ஹேவ் பீன் லான்ச்டு மேட் இன் தமிழ்நாடு ஸ்கீம், ரைட்? மேக் இன் இந்தியான்னு ஒரு ஸ்கீம் இருக்கு, மேட் இன் இந்தியான்னு ஒரு ஸ்கீம் இருக்கு. அதே மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா மேட் இன் தமிழ்நாடு மேக் இன் தமிழ்நாடு ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்காரு. எல்லா ப்ராடக்ட்ஸுமே தமிழ்நாட்டிலே மேனுஃபேக்சர் பண்ணணும், தமிழ்நாடு ஷுட் பி அ ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள் ஃபார் ஆல் அப்படிங்கிறதுக்காக ஹி இஸ் டேக்கிங் சம் இனிஷியேட்டிவ் ஃபார் த ப்ரமோஷன் ஆஃப் தமிழ்நாடு, ரைட்? இந்த மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கு ஸ்டார்ட் அப்ஸ்னால. So, you just have some innovative idea with yours. So, in the innovative idea, what idea is it? Good idea or bad idea? But you have to work on some innovation. So, in the innovation, we have to identification. You have to undergo what are the problems you have been faced from your day-to-day life. What problem you have faced? And the problem you have faced, a number of people have been facing the same kind of problem. Right? அப்போ அந்த சேம் கைண்ட் ஆஃப் ப்ராப்ளத்துக்குன்னா யூ ஹாவ் டு ஃப்ரேம் சம் இன்னோவேட்டிவ் சொல்யூஷன் வித் யுவர்ஸ். ஒரு இன்னோவேட்டிவான சொல்யூஷன் நீங்கள் ஃப்ரேம் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இட் வில் ஹெல்ப் யூ டு ரிசால்வ் யுவர் செல்ஃப் பை மேக்கிங் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் யுவர் செல்ஃப் அஸ் அன் என்டர்பிரனர் இன் த ஃபியூச்சர், ரைட்? ஸோ திங்க் இன்னோவேட்டிவ் அண்ட் திங்க் பியாண்ட் ஆல் தோஸ் திங்ஸ் டெஃபினட்டாக தட்ஸ் எ குட் ஸ்கோப் ஃபார் இன்னோவேஷன் அண்ட் என்டர்பிரனர்ஷிப் இன் தி ஃபியூச்சர். ஸோ அதனால் என்னென்னா பெஸ்ட் திங் you cannot search for a job and make yourself for a transformation as job provider. It will help you and shape you your future, and also it will develop our country. Nama developing nation ah irukku, and the developed nation ah maathuna appadina nariya startups nama sonna mari competitor countries sonna nama China Japan nariya countries sonni developed countries. So in the countries mari nammalo nariya startups uruvaakitam appadina illa definitely அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெடியூஸ் ஆகும். இந்தியாவோட எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா டெவலப்பிங் நேஷனா கண்டிப்பாக சூன் இட் வில் பி மேக்கிங் சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ரைட்? தேங்க்யூ ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி கிவன் பை த GTM காலேஜ் அண்ட் த டீம் ஆஃப் ஐஐசி.
giving a good presentation regarding the Indian Startup Day. And thank you participants for your active participation. நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்ன கேட்ட கேள்விக்கு frequent answer பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. This what your confidence towards innovation and entrepreneurship. Definitely our good future இருக்கு. So இதே மாதிரி திங்க் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய ப்ராட் உங்களோட மைண்ட் கெப்பாசிட்டியை ப்ராடா திங்க் பண்ணுங்க. கண்டிப்பா யூ ஆர் ஹேவிங் எ குட் ஃபியூச்சர். ஆல் தி பெஸ்ட். தேங்க் யூ. தேங்க் யூ சார். ராம் ஹரிஹரன். எஸ் சார். மியூட் மியூட் யுவர் மியூட் யுவர் மியூட். ஓகே. எஸ் ஹரிஹரன் ஐ திங்க் ட்ரேட்மார்க்கும் பிரைவேட் லிமிடெட்க்கும் டிஃபரன்ஸ் என்ன சார்? ட்ரேட்மார்க்குக்கும் பிரைவேட் லிமிடெட். பிரைவேட் லிமிடெட். பிரைவேட் லிமிடெட்க்கும் இன்னொன்னு என்ன கேட்டிங்க? ட்ரேட்மார்க்கா? எஸ் சார். இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் என்ன சார்? ஆக்சுவலா பிரைவேட் லிமிடெட் கம்பெனிங்கிறது என்னன்னா இட்ஸ் பிரைவேட் பீப்புளால வித்வுட் எனி இன்வால்வ்மெண்ட். அதாவது பிரைவேட் பீப்புள்ங்கிறது என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இல்ல ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்ததுன்னா யூ ஹேவ் டு ஸ்டார்ட் அ கம்பெனி அப்படின்னா இட் சுட் பி கால்ட் அஸ் அ பிரைவேட் லிமிடெட் கம்பெனி, ரைட்? கவர்மெண்டோட ஓனர்ஷிப் இல்லாம நார்மலா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கம்பெனின்னு பார்க்கும்போது என்ன 51% ஆஃப் ஓனர்ஷிப் ஆர் இன் தி ஹேண்ட்ஸ் ஆஃப் கவர்மெண்ட்ஸ். ஸோ அப்படி கவர்மெண்டோட இன்வால்மெண்ட் இல்லாம நீங்களா என்னன்னா நீங்க பிளஸ் உங்களோட வெல்விஷர்ஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பீப்புள்ஸா சேர்ந்து ஸ்டார்ட் பண்றது என்ன, வி கேன் கால் இட் அஸ் அ பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. And trademark என்னன்னா it should be an identification for your business, right? ஒரு லோகோவோ இல்ல ஒரு சிம்பிளோ, இன்னைக்கு சொல்றோம் ஆப்பிள் சிம்பிள் போட்டவனே பார்த்தவனே இட் சுட் பி கால் அஸ் அன் ஆப்பிள் பிராண்ட், பார்த்தவனே ஐடென்டிஃபை பண்றோம், ரைட்? அந்த மாதிரி ஒரு சிம்பிளோ ஒரு லோகோவோ யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா காலேஜஸ்க்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தே ஆர் யூசிங் சம் லோகோ எதுக்காக அப்படின்னா ஃபார் ஈஸி ஐடென்டிஃபிகேஷன். ஸோ அந்த ஈஸி ஐடென்டிஃபிகேஷனுக்காக அவங்க நம்மளோட பிராண்டை ப்ரமோட் பண்றதுக்காக யூசிங் சம் லோகோ இல்லைன்னா சம் டிசைன்ஸ் தான் நம்ம என்ன சொல்றோம்னா வி கேன் கால் இட் அஸ் அ ட்ரேட்மார்க். ஹரிஹரன். ஓகே ஓகே தேங்க் யூ. எனி அதர் ஸ்டூடண்ட்ஸ் ஹேவ் எனி டவுட் சார்? சார் Yes sir, welcome Hemant. Sir, that IPL teams are startups are sir? IPL? IPL teams are considered as a startups are sir? Yes, definitely. So the IPR should be filed only for innovation, right? If it is an innovative only, then you have to file for IPR. If you filed for innovation like patent or copyright, then definitely it should be considered as an innovative startup. Sir, not that sir, IPL, IPL teams. IPL teams are called as a startup, right? Yes, sir. So because why they are considered as a startup means likewise, if you recently have been gone through that Chennai Super Kings is one of the unicorn. Yes, sir. 1 billion. Yes, they are earning n number of income. So what type of strategy they are adopting? Because normally n number of cricket teams are there in all over the globe, but this IPL is somewhat revenue earning strategy. We can call it as a startup, right? So these companies have been adopting somewhat innovation techniques like adding something like through promotion of Instagram post or Twitter post, they are earning n number of income. So we can call IPL teams also called as a startup. So they are having somewhat innovative idea with themselves and they are earning n number of income. So this Chennai Super Kings are we can call it as other teams, we can call it as a startup by means of earning n number of income by promoting their activity to all over the globe. Okay sir. Okay, thank you sir. Thank you. Sir Ramachandran sir. Yes sir. Yes sir. Okay sir. Sir, it is a very great session. We really miss the your session. What the offline session we really miss. We definitely we'll make it. We'll do one. Yeah. In the next quarter two, we'll definitely bring you at our campus and we'll make one very beautiful session like this. And really, I am very much admired of the your presentation. I also got more knowledge and idea about what is actually incubation and innovation, how the startup should be emerge. Really, it is very much useful for me too.
as well as I appreciate all the students. It is a great participation. Around 100 more students are there today in this forum, and they are very much active in this evening time also. After their lunch, they are very much active, and they are continuously giving the response and sharing all the thing. So really, I want to take some of your presentations highlight in this juncture. Some took the initiative to work outside the domain. Really, it is very, very important, my dear students. You should take the note of it and underscore this word. Even you are in the particular field like chemistry or botany or hotel management, whatever field, you should focus on other domain also. Then only you will be look some more unique, and your idea to get explored, and you will do something wonderful in your career path. And from I will say it is the base for the creation of any innovation among the young minds. Yeah, one minute sir. And you also made the point that innovation plus technology plus passion is the base or foundation for any startup ventures. So that's why nowadays, in the recent 5 years, there are a lot of startups are emerging in our country. Startup India initiative was launched on 16th January 2016. And in our last address of our Prime Minister Narendra Modi ji, he pointed yesterday's startup are today's unicorns. Really, these startups are supportive for the new age economy. So you also mentioned the point, change is very much important. Nearly 5 years back, we are only depend on the messages, text messages. Now we are all with different social media handlings. So thank you so much for all your valuable points. Really, this session will be very much helpful for the students to get through the idea and take this knowledge to different extents. Now I request Dr. Satyabhama Madam, IAC convener, to deliver the vote of thanks. Okay, sir.